Mataji. Hare Krishna. Thank you, everyone. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna, Mataji. Mataji, screen தெரியுதுங்களா Mataji? Hare Krishna. தெரியுது. Okay. ஹரே கிருஷ்ணா. நன்றி அனைவருக்கும். ஸோ இனிய மாலை வணக்கம். ஸோ நம்ம வந்து இன்னைக்கு வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அடுத்த வாரம் 11ஆம் தேதி வந்து அவருடைய டிஸப்பியரன்ஸ் டே வருது. ஸோ அதனால அது அன்னைக்கு வந்து நம்ம ஃபாஸ்டிங் இருக்கணும். அதுக்கு அவருடைய ஆசீர்வாதம் நம்ம வேண்டி நம்மளுடைய குரு அண்ட் பகவான் கிருஷ்ணருடைய ஆசீர்வாதம் வேண்டி அவர் வாழ்ந்த வாழ்க்கை இல்லையா, அவர் வாழ்க்கையில் அவர் எப்படி வாழ்ந்தார், அவருடைய வாழ்க்கையில் இருந்த சேலஞ்சஸ், அதை எப்படி அவர் ஃபேஸ் பண்ணார், அவர் வாழ்க்கையிலேருந்து நம்ம என்ன கற்றுக்க வேண்டிய பாடங்கள், அதை வந்து நம்ம பார்க்கலாம் இன்னைக்கு. ஸோ இந்த புரிதலை வேண்டி நம்ம பகவான் கிருஷ்ணர்கிட்டையும் ஆச்சாரியர்கிட்டையும் நம்ம மனமாற பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுரன்மலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप तदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपथकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदां सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तुते. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दे वनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय गो ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेश नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेषण शून्यवादे पाश्चात्येशतारिणी. कृष्णा चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा to everyone. So 19ஆம் தேதி மாதாஜி, சாரி, 19ஆம் தேதி டிஸ்அப்பியரன்ஸ் டே ஆஃப் ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர். 11 வந்து கீதா ஜெயந்தி, அதாவது மோக்ஷத ஏகாதசி. அன்னைக்கு வந்து பகவத்கீதா வந்து தான் பாடப்பட்டது இல்லையா, மோக்ஷத ஏகாதசினால. நான் டிசம்பர் 11ன்னு சொன்னேன், தப்பு. டிசம்பர் 11 வந்து மோக்ஷத ஏகாதசி. டிசம்பர் 19 அவர் மறைந்த நாள். ஓகேங்களா. ஸோ அவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர், ஓகேவா, இவருக்கு பார்த்தீங்கன்னா சிம்ம குருன்னு சொல்லிட்டு ஒரு பெயர் இருக்கு. அவ்வளோ அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருந்தார். ஓகேங்களா, அதனால அவரை வந்து சிம்ம குருன்னு சொன்னாங்க. ஸோ இப்போ அவருடைய மந்திரத்தை நம்ம சொல்லலாம். நான் ஃபர்ஸ்ட் எல்லாரும் திருப்பி சொல்லலாம், சரிங்களா. நமோ ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி சித்தாந்த சரஸ்வதி நாமினே. நீங்க எல்லாரும் ஒரு முறை அன்மியூட் பண்ணிட்டு சொல்லுங்க எல்லாரும். நமோ விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரஸ்தாய பூதலே
Today, எல்லாரும் சொல்லுங்க மாதாஜி. Srimati பிரபு, Bhakti ருக்மணி பிரபு, மாதாஜி सरस्वती नामिनी எல்லாரும். ஓகே. நம ஓம் விஷ்ணு பாதாய Namo Vishnupadaya, विष्णुपादाय கிருஷ்ண பிரேஸ்தாய பூதலே कृष्ण पृष्ठाय Krishna भूतले Prastaya Bhutale, ஸ்ரீமதே பக்தி சித்தாந்த சரஸ்வதி நாமினே Srimati Bhakti Siddhanta Saraswati Namine, ஸ்ரீ வர்ஷபானவி தேவி Sri Varshabhavani Devi, தைத்தாய கிருபாதயே Lalitaya Kirmade, கிருஷ்ண சம்பந்த कृष्ण Krishna संबंध Sambandha, விஜானதாயினே Jnanadayine, பிரபவே நமக Prabhave Namaha, மாதுர்ய ஜுவாலா Madhurya Jvala, பிரேமாதய Premadaya, ரூப அணுக பக்திதா रूपानाय भक्तिदा ஸ்ரீ கௌர கருணா சக்தி Sri Gaura Karuna Shakti, விக்கிரகாய நமோஸ்துதே Vigrahaya Namaste, நமஸ்தே கௌரவாணி नमस्ते Namaste Gauravani, ஸ்ரீ மூர்த்தையே श्री Sri मूर्तये Murtaye, தீனதாரிணி दीनदारिणी ரூப அணுக Rubhanaga, விருதா वृदा பாசித்தாந்த விருதா அபசித்தாந்த Virda आदित्याय Pasindata, பரசித்தாந்த துவந்த ஹாரிணி. Dvantaharini, சோ இது வந்து அவருடைய பிரணாம் மந்திரம். சோ இதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்றத வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பாத்துக்கலாம் அந்த பிரணாம் மந்திரத்துல. சோ ஃபர்ஸ்ட் நம்ம கிருஷ்ணாம ஓ விஷ்ணு பாதாய பிரேஸ்தாய பூத்திலே ஸ்ரீமதி பக்தி சித்தாந்த சரஸ்வதி நாமினே. அதுல வந்து நம்மளுடைய பணிவான வணக்கத்தை வந்து அவருக்கு தெரிவிக்கிறோம். அவர் எப்படியாப்பட்டவரும் பாத்தீங்கன்னா கிருஷ்ண நாம, அதாவது மிகவும் கிருஷ்ணருக்கு பிரியமானவர். தயவு செய்து மியூட்ல போயிடுங்க. ஹரே கிருஷ்ணா. சோ ரொம்ப பகவான் கிருஷ்ணருக்கு ரொம்ப பிரியமானவர். அவரு கடவுளுடைய தாமரை திருவடியில தஞ்சம் எடுத்தவர் சொல்லிட்டு சொல்றோம். ஓகே. ரெண்டாவதுல வந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீ வர்ஷபானவி தேவி தயிதா. சோ இது வந்து இந்த பெயர் வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதிக்கு வந்து அவர் குரு தீட்சை எடுத்த பிறகு கொடுக்குறாங்க. வர்ஷபானவி தேவி தைத்த தாசா. ஓகேவா. இதுக்கு என்ன அர்த்தம் பாத்தீங்கன்னா விஷபானின்னு நமக்கு யார ஞாபகம் வரும்? ராதாராணி இல்லையா? ரிஷபானுன்னு சொல்லிட்டு தைத்தாய தேவி தைத்த தாசா. சோ இந்த தேவி தைத்த தாசான்னு யார் ஒருத்தர் வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப பிரியமானவர். சோ இந்த பக்தர்கள்ல வந்து யார் ரொம்ப பிரியமானவர்? ராதாராணி தானே. சோ அவங்கள வந்து குறிக்கிறாங்க. சோ I affirm my respectful obeisance to Sri Varshabhanavi Devi Daita Dasa, another name for Siddhanta Saraswati Thakur, who is favored by the Srimati Radharani, who is the ocean of transcendental mercy and deliverer of the signs of Krishna. So இவங்க வந்து என்ன? ஸோ கடவுள் ஸ்ரீமதி ராதாராணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருணையானவங்க இல்லையா? டிரான்சிடென்டல் மெர்சி மிகவும் திவ்யமா கருணையான இருக்கிறவங்க, கடல் போன்ற கருணை உள்ளவங்க. அவங்க என்ன கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா விஞ்ஞானம், கடவுளை பற்றி ஞானத்தை வந்து கொடுக்குறாங்க. சயின்ஸ் ஆஃப் கிருஷ்ணா. ஓகேங்களா. அதுக்கு அடுத்தது 3வது பதத்துல என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா மாதுரிய உஜ்வல பிரேமதயா ஸ்ரீ ரூப அணுக பக்திதா. ஸோ இது என்ன அர்த்தம்? ரூப அணுகான இந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா யார் ஒருத்தர் வந்து ரூப கோசாமியோட ஃபுட் பிரிண்ட்ஸ் பின்பற்றாங்களோ அவங்கள வந்து ரூப அணுகாசன் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இவர் வந்து எப்படியாப்பட்டவர்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீ கௌர கருணா சக்தி, அதாவது பர்சோனிஃபைடு எனர்ஜி ஆஃப் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அவர் இருந்த சமயத்துல வந்து சித்தாந்தங்கள்லாம் ரொம்ப இருந்துச்சு. ஸோ அவர் வந்து ஒரு சக்தி ஆவேஷ அவதாரமா வந்து இந்த டிவோஷனல் சர்வீஸை எல்லாருக்கும் கொடுத்தார். ஓகே. ஐ affirm my respectful obeisance unto the personified energy of Sri Chaitanya Mahaprabhu's mercy.
okay, who delivers devotional service and enriched with the conjugal love of Sri Radha Krishna, coming exactly in the line of revelation of ஸ்ரீல ரூப கோஸ்வாமி. நமக்கு எல்லாம் தெரியும் ரூப கோஸ்வாமி தான் வந்து இந்த இஸ்கானுக்கு வந்து அடித்தளம் வித்திட்டுறது இல்லையா. நம்ம எல்லாம் வந்து ரூபனுகாஸ் இல்லைங்களா. இந்த பிரம்ம மத்வ கௌடிய பரம்பரையில நம்ம இருக்கிறோம். நம்மளெல்லாம் வந்து ரூபானுகாஸ்ன்னு சொல்றோம். ஏன்னா நம்ம எல்லாரும் வந்து ரூப கோஸ்வாமியுடைய பாத சுவற்றை பின்பற்றுறோம். அப்புறம் பாத்தீங்கன்னா இவர் அதுல வந்து ஸ்ட்ராங்கா நின்னாரு. இவர் வந்து அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய அப்டக்கல்ஸ் இருந்துச்சு, ரொம்ப சேலஞ்சிங் இருந்தது. அந்த சமயத்துல இவர் வந்து ஒரு சிம்ம குருவா ஸ்ட்ராங்கா இருந்து இந்த சைத்தன்ய மகாபிரபு எனர்ஜியா பெர்சானிஃபைடு எனர்ஜியா இருந்து அங்க வந்து கிருஷ்ண பிரேமையை வந்து எல்லாருக்கும் கொடுத்தாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் லாஸ்ட் இதுல வந்து நமஸ்தே கௌரவாணி ஸ்ரீ மூர்த்தியே தீனதாரினே. ஸோ எஃப்ஆர்மை இவர் என்ன பண்ணாரு, கௌரவாணி அதாவது சைத்தன்ய மகாபிரபுவோடைய மிஷனை வந்து முன்னாடி எடுத்துட்டு போனாரு. சைத்தன்ய மகாபிரபுவோடைய மிஷன் என்ன, சங்கீர்த்தன யக்னம், கிருஷ்ண பிரேமையை வந்து அவர் எடுத்துட்டு வந்து கொடுத்தாரு. யாருக்கெல்லாம் கொடுத்தாருன்னு பாத்தீங்கன்னா வீழ்ந்தப்பட்ட ஆத்மாக்களுக்கு, கட்டுண்ட ஆத்மாக்களுக்கு கொடுத்தாரு. அது மாதிரி இவரும் வந்து நமக்கோசம் எல்லாத்தையும் கொடுத்தாரு. அவர் வந்து அன்னைக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு இன்னைக்கு வந்து பிரபுபாதா கிடைச்சிருக்க மாட்டார் இல்லையா. பிரபுபாதா இல்லைன்னா இன்னைக்கு வந்து இஸ்கான் வந்து அகில உலகமா எங்கேயும் கிருஷ்ண உணர்வு வந்து நம்மளால பார்க்க முடியாது, இந்த புக்ஸ் இருக்காது இல்லையா. ஸோ அந்த அவரோட கருணையினால இன்னைக்கு அட்லீஸ்ட் ஒரு ஜூம்ல வந்து நம்ம கனெக்ட் ஆயிருக்கோம் இல்லையா. ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா எப்படியாப்பட்டவர்ன்னு ரூபனுக விருதா அப்பசித்தாந்த துவந்தஹாரினே. அப்பசித்தாந்தம் எங்கேயாவது இருந்துச்சுன்னா போய் துவந்தம் பண்ணிட்டு வரலாம், வந்து கத்தரிச்சு வரலாம். இவரை எதிர்த்து யாராலும் வந்து வாக்குவாதம் பண்ணவே முடியாது, எல்லாரும் தோத்து போயிடுவாங்களாம். ஸோ அந்த மாதிரி அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பர்சனாலிட்டி. ஸோ அப்ப சித்தாந்தம் எல்லாம் எங்கெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் வந்து துவம்சம் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா. ஸோ இப்போ ஒவ்வொரு ஸ்லைடா போலாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ ரேவதி மாதாஜி இந்த ஸ்லைடு படிங்க. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. While working to reform Gaudiya Vaishnavism in India, Srila Bhakti Vinod Thakura prayed to Lord Chaitanya, your teachings have been much depreciated. It is not in my power to restore them. And he prayed for a son to help him in his preaching. When on February 6, 1874, Bhakti Siddhanta Saraswati was born to Bhakti Vinoda Thakura in Jagannath Puri, the Vaishnavas considered him the answer to his father's prayers. He was born with the umbilical cord wrapped around his neck and draped across his chest like a sacred thread worn by Brahmanas. His parents gave him the name of Bimala Prasada. Hare Krishna Mataji. ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பா இந்த போட்டோல பாக்குறீங்க இல்லையா, இந்த வெள்ளை தாடி தலை வெள்ளை முடி இருக்கு இல்லையா, அவங்கதான் வந்து பக்தி வினோத் தாக்கூர். அவர் வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரோட அப்பா. ஓகேவா. அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து நம்ம குரு பரம்பரையில பாத்தீங்கன்னா அவர் போட்டோ இருக்கும். அவர் வந்து டெபுட்டி மெஜிஸ்ட்ரேட்டா வேலை செஞ்சாரு. வேலை செஞ்சது மாத்திரம் இல்ல, பிரிட்டிஷ் காலத்துல வந்து வேலை செஞ்சாரு. அவ்வளவு அளவுக்கு எக்ஸ்ட்ராடினரி பர்சன். அவர் நம்மள மாதிரி கிரகஸ்தாவா இருந்துட்டு 10-11 பசங்களோட அப்புறம் கிருஷ்ண ப்ரீச்சிங் எல்லா இடத்துலயும் போய் கொடுத்தார். ஓகேங்களா. ஸோ அவர் இந்த சைத்தன்ய சரிதாமிர்தம் ஒரு காப்பி கிடைக்கலன்னு சொல்லிட்டு எவ்வளவு அளவுக்கு தேடினார். நமக்கு அப்படிலாம் தேடுற வேலையே இல்லை இல்லையா. அப்புறம் அவர் தான் நாம ஹட்டாவை எடுத்துட்டு வந்தார். ஓகே. இப்ப நம்ம எப்படி பக்தி விருக்ஷா பண்றோமோ அவர் நாம ஹட்டா எடுத்துட்டு வந்தார். ஸோ நிறைய ப்ரீச்சிங் எடுத்துட்டு போய் கொடுத்தார். அப்ப வந்து அவர் ஒரு அவங்க பிரார்த்தனை வைக்கிறார். யார்கிட்ட பாத்தீங்கன்னா அப்ப வந்து சைத்தன்ய மகாபிரபுவோட மிஷன் வந்து இவருக்கு படிக்க படிக்க நல்லா புரிஞ்சிச்சு. அதை எடுத்துட்டு போய் எல்லாருக்கும் கொடுத்தாரு. அந்த மிஷனை எடுத்துட்டு போனோம், அந்த பிரச்சாரத்தை இன்னும் மக்களுக்கு எடுத்துட்டு போனோம், அதுக்கு வந்து எனக்கு ஒரு மகன் வேணும்னு சொல்லிட்டு அவரு ஜெகநாத் கிட்ட பிரார்த்தனை பண்றார். அவருடைய ஆசீர்வாதத்தால இவருடைய மனைவி பெயர் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்ரீ யுக்த பக்தி தேவி தாசி. ஓகேங்களா. இவங்களுக்கு வந்து 7வது குழந்தையா வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் பிறக்கிறாரு. என்னைக்கு பிறக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா February 6ஆம் தேதி 1874 சாயங்காலம் 3 மணிக்கு பிறக்கிறார். ஓகேங்களா. ஸோ
அவங்க அப்பா அம்மா பெயரை வச்சது வந்து பிமல பிரசாத். பிமல பிரசாதன் ஏன் வச்சாங்கன்னு நமக்கெல்லாம் தெரிஞ்ச அர்ப்பணிக்கப்பட்ட பிரசாதத்தை ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு போய் பிமலா தேவி கொடுப்பாங்க. பிமலா தேவி, அதாவது பார்வதி தேவி இல்லையா, அவங்க தான் நமக்கு எல்லாருக்கும் இந்த பூவுலகத்துல இருக்கவங்களுக்கு எல்லாம் தாய், துர்கா தேவி இல்லையா. ஸோ அவங்களுக்கு கொடுத்துட்ட பிறகுதான் எல்லாருக்கும் போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. ஸோ அதனால இவர் அவங்களுடைய பிரசாதம்ன்றதுனால பிமல பிரசாத்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா வந்து அவங்களுக்கு பெயர் வைக்கிறாங்க. ஓகேங்களா. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது ஒரு விஷயம் என்னன்னா, பிறக்கும் போதே வந்து என்ன ஆச்சு, அவர் வந்து அந்த தொப்புள் கொடி இருக்கு இல்லையா, அது வந்து அவருடைய கழுத்துல சுத்திட்டு இருக்குது. அதை வந்து என்ன சொல்றாங்கன்னா, பிறக்கும் போதே ஒரு இப்ப பிராமணர்கள் எல்லாம் வந்து இந்த பூனல் கயிறு போட்டிருப்பாங்க இல்லையா, அது மாதிரி இவர் போட்டிருக்காருன்னு சொல்லிட்டு இது ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கிறாங்க எல்லாருமே. ஸோ அப்புறம் அவர் பிறக்கும் போது அவருடைய கை காலில் வந்து நல்ல ஒரு சின்னங்கள் இருந்துச்சு. அதை பார்த்து ஜோதிடர்கள்லாம் வந்து ஒரு மங்களகரமான அறிகுறிகளை பார்த்தாங்க இவருடைய பிறப்புல. இவர் வந்து பெரிய விஷயம், இவர் வந்து சாதாரணவர் இல்லை, இவர் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை வந்து பக்தியில எடுத்துட்டு வர போறாருன்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. ஓகேங்களா. ஸோ அதுக்கு அடுத்தது என்ன நிகழ்ச்சின்றதை பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ கோமதி மாதாஜி இந்த ஸ்லைட் படிக்க முடியுமா? ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, 6 மாசத்துல இருக்கும்போது அந்த இவங்க பிறந்த ஊர் வந்து ஜெகநாத் பூரி இல்லையா. ஸோ நமக்கெல்லாம் தெரியும் ஜெகநாத்னே வந்து அங்கே ரத யாத்திரை நடக்கும்னு சொல்லிட்டு. ரத யாத்திரை நடக்குது. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ரத்தம் வந்து இவங்க வீட்டு முன்னாடி வந்து நின்றுடுது, அசையவே மாட்டேங்குது. எத்தனை நாளைக்கு? 1 நாள் இல்லை, 2 நாள் இல்லை, 3 நாளைக்கு அசையவே மாட்டேங்குது. ஓகே. அதனால என்ன ஆகுறாங்கன்னா எல்லாரும் ரொம்ப வருத்தப்படுறாங்க. யானை எடுத்துட்டு வந்து தள்ளுறாங்க, எல்லா முயற்சியும் பண்றாங்க அந்த ரத்தத்தை வந்து தள்ளுறதுக்கு. பட் ஒரு அசைவு கூட இல்லை. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, அவங்க அம்மா வந்து யதார்த்தமா அந்த குழந்தைய வெளியே எடுத்துட்டு வர்றாங்க. அப்ப வெளியே எடுத்துட்டு வந்தோடனே என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த குழந்தை வந்து ஹரே கிருஷ்ணா, அந்த குழந்தை வந்து ஓங்கி கையை தூக்கி அந்த ஜெகநாத்துடைய பாதத்தை வந்து தொடுது. அப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஜெகநாத் கழுத்துல இருந்த மாலையை வந்து அவர் மேல விழுது. ஓகேங்களா. ஸோ அப்போ வந்து கடவுளே வந்து நேரா அந்த குழந்தைய வந்து ஆசீர்வதிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு அந்த ரத்தம் வந்து மூவ் பண்ண ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இது ஒரு அவருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் வந்து 4 வயசு கூட இல்லை. ஓகேவா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாம்பழ சீசன். ஓகேவா. அவங்க வீட்டுக்கு அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூடு நிறைய மாம்பழம், பழுத்த மாம்பழம் எடுத்துட்டு வர்றாரு. பழுத்த மாம்பழம் எவ்வளோ அழகு, நல்ல ஸ்மெல் வரும் இல்லையா. அதை பார்த்தோன்னே இது சின்ன பிள்ளை தானே, அது போய் எடுத்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சுட்டு அவங்க அப்பா என்ன சொல்றாரு, என்ன பிமலா நீ என்ன பண்ணிட்டு இருக்க, கிருஷ்ணருக்கு ஆஃபர் பண்ணாம நீ சாப்பிட்டுட்டு இருக்கியான்னு அப்படின்னு சொல்லிட்டு. அச்சோ நான் பண்ணது தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஒரு சபதம். வயசு என்ன? 4 வயசு இல்லையா. அப்ப நான் பண்ணது வந்து அபராதம், நான் இனிமேல் வந்து இந்த மாம்பழத்தை தொடவே மாட்டேன்னு சொல்லிட்டு சபதம் எடுத்தார். அன்னையிலிருந்து அவரு மாம்பழத்தை சாப்பிடவே இல்லை. ஓகேங்களா. ஸோ அங்க பாருங்க ஒரு சின்ன வாழ்க்கையில இருந்தே ஆரம்ப நிலை வாழ்க்கையில இருந்து எவ்வளவு அளவுக்கு பக்தி டெடிகேஷன்றதை பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து அவருக்கு 6 வயசு இருக்கும்போது அவங்க அப்பா வந்து கூர்ம விக்கிரத்தை கொடுக்குறாங்க. அவங்க வீட்டு வந்து கடகால் போடுறதுக்கோசம் வீட்டை வந்து தோன்றாங்க. அந்த தோண்டும் போது அந்த கடக்கால இருந்து ஒரு விக்கிரகம் கிடைக்குது. அது என்ன பாத்தீங்கன்னா கூர்ம அவதாரம். ஓகேங்களா. அந்த விக்கிரகத்தை அவரை கொடுத்து வழிபாடு பண்ண சொல்றாங்க. அப்புறம் வந்து ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னா, அவர் 7 வயசுலயே வந்து தண்ணி மாதிரி கரைச்சு குடிச்சிட்டாரு பகவத்கீதையை. அவ்வளவு அளவுக்கு எல்லா இருக்க ஸ்லோகத்தை வந்து அவ்வளவு அளவுக்கு எல்லாமே மெமரைஸ் பண்ணிட்டார். 700 ஸ்லோகஸும் மெமரைஸ் பண்ணிட்டு அவ்வளவு தரவா இருந்தார். அப்புறம் அவங்க அப்பா வந்து சின்ன சின்ன வேலையை கொடுப்பார். ஏற்கனவே அவரும் ஒரு பிரிண்டிங் ப்ரெஸ் எல்லாம் வச்சு புக்ஸ் எல்லாம் ப்ரூஃப் பண்ணுவார். இவருக்கு அந்த வேலை கொடுத்தார். இந்த புக்கு படிச்சுட்டு நீ புக்கு ப்ரூஃப் ரீடிங் பண்ணு, ஏதாவது தப்பு இருந்தா கரெக்ட் பண்ணு, பிரிண்ட்டுக்கு பண்ணுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேர் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா, வைஷ்ணவ மேகசின்ஸ், அதாவது மாத இதழ்கள்லாம் வந்து வெளியிடுறாங்க. சஜ்ஜன தோஷினின்னு சொல்லிட்டு. ஓகேவா. சஜ்ஜன தோஷினின்ற பத்திரிகையெல்லாம் வந்து இவர் வந்து வெளியிடுறாங்க. ஸோ அவங்க அப்பா கூட சேர்ந்துட்டு நிறைய எங்க போறாங்க, யாத்திரைகள், புனித யாத்திரைகளுக்கெல்லாம் போறாங்க. போயிட்டு அப்புறம் வந்து
போகும்போதெல்லாம் வந்து பண்டிதர்களை பார்ப்பாங்கல்ல, அப்போ அவங்க கொடுக்கக்கூடிய லெக்சர்ஸ் எல்லாம் வந்து இவர் கேட்பார். ஓகேவா? அதுக்கு அடுத்தது தன்னோட 10வது வயசுல வந்து என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து ஹரிநாம மகாமந்திரம் இனிஷியேஷன் கொடுக்குறாங்க. ஓகேவா? ஹரிநாமம் இனிஷியேஷன் கொடுக்குறாங்க. அண்ட் நரசிம்ம தேவ மந்திரம் 2 மந்திரமும் உங்களுக்கு வந்து உபதேசம் கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ இவர் என்ன பண்ணுவாரு, நிறைய புக்ஸை படிப்பார். எப்பவுமே ஒரு லைப்ரரியில் உட்காந்துட்டு அவங்க அப்பா எழுதின புக்ஸ் எல்லாத்தையும் அவர் படிப்பார். he preferred to read books written by his father. ஹரே கிருஷ்ணா. அது ஏன் அப்படி ஆகுது? by his father instead of school books. ஒரு பசங்கன்னா ஸ்கூல் புக்ஸை படிக்கிறோம் இல்லையா, அவர் வந்து ஏன்னா அதை வந்து அவ்வளோ பவர் நல்ல நாலேஜ் இருக்குனால ஸ்கூல் புக்ஸ் எல்லாம் நல்லா படிச்சிருவாரு. எப்பவுமே ஃபர்ஸ்டாக தான் இருப்பார் எல்லாத்துலேயுமே. அந்த மித்த டைம்ல எல்லாம் வந்து அவங்க அப்பா எழுதின புக்ஸை தான் உட்காந்து படிச்சுட்டு இருப்பார். ஓகேவா? ஸோ 16 வயசுல இருக்கும்போது அவர் ஃபார்ம்டு a society who took a vow to remain celibate throughout their life. Only Bimala Prasad succeeded in that. ஸோ அவர் பிரம்மச்சாரியா இருக்கணும்னு சொல்லிட்டு நிர்ணயிச்சுக்கிட்டாரு. அது மாதிரி அவர் வாழ்ந்து காமிச்சார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, இது 16 வயசுல அவருடைய புத்தி கூர்மையை பாருங்க, வைராகியத்துக்கு பார்த்துக்கணும் நம்ம. அப்புறம் அதுல வந்து ஸ்டடியா நின்னார். அதுக்கு அடுத்தது 1893 வருஷம் வந்து காலேஜ் ஜாயின் ஆகிறார். இவர் வந்து ரொம்ப புத்திசாலி திறமையான பையன் இல்லையா, நல்லா படிச்சாரு. இது என்ன, இதெல்லாம் எனக்கு யூஸ் ஆகுமா யூஸ் ஆகாதா அப்படின்னு யோசிக்கிறார். 2 வருஷம் காலேஜுக்கு போனார், அப்புறம் விட்டுடுறார். இதை நான் படிச்சேன்னா என்னை வந்து பௌதிக உலகத்துக்கு தான் சம்மந்தப்படுத்தும், எனக்கு இதனால ஒரு பயனும் இருக்காதுன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, காலேஜை விட்டு நின்னுடுறாங்க. ஓகேங்களா? காலேஜுக்கு போறது இல்லை. ஹரே கிருஷ்ணா. ராஜராஜேஸ்வரி ராஜேஷ் மாதாஜி இருக்கீங்க இல்லையா? ஓகே. ஸோ இது யாராவது வாசிக்கிறீங்களா? ஜானகிராமன் பிரபு வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी। हरे कृष्णा। ஸ்லைடு தெரியுதா? தெரிந்தா வாசிங்க பிரபு. தெரியுது மாதா जी। தெரியுது மாதாஜி, தெரியுது மாதாஜி. வாசிங்க பிரபு. 1895 accepted service offered by the king of Tripura to help in writing the history of the royal family. Gave him an opportunity to get involved the studies because king had a gorgeous library. Continued for 10 years and later resigned. King granted him pension throughout his life. Initially accepted it, but later he stopped taking. 26 years old, his father guided him to take initiation from a renounced Vishnava saint Guru Kaishara Dasa Babaji. கௌரகிஷ்வர தாச பாபாஜி. who advised him to preach the absolute truth and keep aside all other works. Receiving the blessing of Gaura Kishora Dasa Babaji, Bimala Prasad, now Siddhartha Saraswati, resolved to dedicate his body, mind and words to the service of Lord Krishna. ஹரே கிருஷ்ணா. இவர் என்ன பண்றாரு, 1895 வந்து என்ன பண்றாரு, திரிபுரா அரசர் வந்து அவரை கேட்கிறார், இது மாதிரி எங்களுடைய ஹிஸ்டரி வரலாற்றை வந்து எங்க குடும்ப வரலாறு ராயல் ஃபேமிலி இல்லையா, கிங் அரசர் என்ன அதை எழுதுங்கன்னு அப்படின்னு சொல்றாரு. அவர் வந்து எழுதுறாரு. அப்புறம் இவருக்கு வந்து அவங்கள கிருஷ்ண நாலேஜும் கொடுக்குறாரு. சரி கொடுக்குறாரு. இது மாதிரி 10 வருஷமா அவர்கிட்ட வந்து வேலை செய்யறாரு. அவங்க பரம்பரைக்கு எல்லாருக்குமே, பசங்களுக்கு எல்லாருக்கும் வந்து கிருஷ்ணாவை பத்தி சொல்லி கொடுக்குறாரு. ஸோ ஆன்மீக ஞானத்தை வந்து புகழ்
சொல்லிட்டார். ஸோ இது மாதிரி 10 வருஷம் அங்கே ஒர்க் பண்றாரு. அப்போ வந்து அதுக்கு பிறகு அவர் வந்து ரிசைன் பண்ணிடுறாரு. அரசர் வந்து கண்டினியூ பண்ணுங்கன்னு அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை, எனக்கு இங்கே இருக்கிறதுனால வந்து எனக்கு சந்தோஷம் இல்லை, எனக்கு வந்து இது வந்து ஹெல்ப் பண்ண மாட்டேன் கிருஷ்ண உணர்வுல வந்து ஆன்மீகத்துல முன்னேறதுக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ அப்போ அவருக்கு வயசு வந்து 25 வயசு. ஓகேவா? ஸோ அப்போ என்ன சொல்றாரு, நான் இந்த வேலையை விட்டு ராஜினாமா பண்றேன்னு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, ராஜினாமாவும் அரசர் வந்து சந்தோஷமா ஏத்துக்கிறாரு. ஃபுல் பென்ஷன், வாழ்நாளுக்கு தேவையான ஃபுல் பென்ஷனும் லைஃப் டைம் பென்ஷன் கொடுக்குறாரு. பட் இவர் என்ன பண்றாரு, அதை ஒரு 3 வருஷம் மாத்திரம் ஏத்துக்கிறாரு. அதுக்கு பிறகு வேண்டான்னு சொல்லிட்டு நிராகரிச்சுக்கிறார். ஓகேங்களா? ஸோ அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து நாலேஜ் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஓகேவா? இவரை வந்து என்ன சொல்றாங்கன்னா லிவிங் என்சைக்ளோபீடியான்னு அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அவர் எப்போ பார்த்தாலும் அவங்க அப்பா எழுதின புக்ஸ் வேற எல்லா புக்ஸும் படிச்சுட்டே இருப்பார். அதனால அவருக்கு வந்து அவ்வளோ அளவுக்கு நாலேஜ். ஓகே, வேத சாஸ்திரத்துல மாத்திரம் இல்லாம அஸ்ட்ராலஜில கூட அவர் வந்து அவ்வளோ அளவுக்கு இன்டெலிஜென்ட்டா பிரில்லியண்டா இருக்கிறார். அதனாலதான் அவர் வந்து ஜெகநாத் தாஸ் பாபாஜி சொல்லி அவர் வந்து நம்ம வைஷ்ணவ கேலண்டர் இப்ப பார்க்கணும் இல்லைங்களா, அதெல்லாம் எழுதினது அவர் தான். என்னைக்கு ஏகாதசி எது என்ன வருதுன்றத இப்போ எழுதி வச்சுட்டு போனது அவர் தான். ஓகேங்களா? அவரால் தான் நமக்கு இந்த கேலண்டர் கிடைச்சிச்சு. அப்புறம் அந்த சின்ன வயசுல அவர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்டரி ஆன் சூரிய சித்தாந்தா ஒரு புக்கு மேல வந்து கமெண்டரி எழுதுறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். பட் அந்த சின்ன வயசுலேயே வந்து அவர் எழுதினார். அப்ப அந்த எழுதும்போது தான் அவருக்கு வந்து பட்டம் கிடைக்குது, சித்தாந்தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ அப்புறம் வந்து ஷார்ட் ஹேண்ட்ஸ் ஷார்ட் ஹேண்ட் எழுதுறாரு. அது அந்த புக்கு பேர் வந்து விகந்தான் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் எப்ப பார்த்தாலும் என்ன படிப்பாருன்னு பார்த்தீங்கன்னா சைத்தன்ய சரிதாமிர்தம், சைத்தன்ய பாகவதம், ஸ்ரீமத் பாகவதம் சொல்லிட்டு எல்லா கிரந்தங்களும் வந்து ஆன்மீக கிரந்தங்களும் படிச்சுட்டே இருப்பார். ஓகேங்களா? ஸோ அதுக்கோசம் என்ன பண்ணுவாருன்னா இவர் படிச்சு படிச்சு நிறைய புக்ஸை எழுதினாரு. ஓகேவா? அதுக்கு பிரபுபாதா சொல்வாரு, என்னோட குரு வந்து நிறைய புக் எழுதியிருக்காரு, நான் படிக்கிறதுக்கோசம் நான் புக்ஸ் எழுதுறேன், நீங்க படிக்கிறதுக்கோசம், ஸோ நீங்க எல்லாரும் படிங்கன்னு அப்படின்னு சொல்லுவாருங்களாம். ஓகேவா? ஸோ நம்ம எல்லாரும் பிரபுபாதாவோட புக்ஸை வந்து நம்ம படிக்கணும், அதை ஃபாலோ பண்ணணும் இல்லைங்களா? ஸோ இவர் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டான ஆள், நிறைய படிச்சு நிறைய ஞானம் இருக்கிறதுனால ரொம்ப தைரியமாகவும் இருப்பாருங்களாம். வெரி போல்ட் கான்ஃபிடென்ட் பர்சனா. அப்புறம் புத்திசாலியான பையன். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து ஃபர்ஸ்ட் சிக்ஷா குரு வந்து விபின் பிஹாரி கோசாமின்னு ஒருத்தர். ஓகேங்களா? அவர்கிட்ட தான் வந்து நம்ம பார்த்தோம் ஏற்கனவே ஹரிநாம இனிஷியேஷன் அண்ட் இது என்னது நரசிம்ம இனிஷியேஷன் வந்து அவர்கிட்ட தான் வாங்கினாரு. ஓகேங்களா? அந்த விபின் பிஹாரி கோசாமி வந்து பார்த்தீங்கன்னா பக்தி சித்தாந்த பக்தி வினோத் தாக்கூர் அவங்க அப்பா வந்து வணங்குவார். ஓகேவா? அவர் குருஸ்தானத்துல வச்சு பக்தி வினோத் தாக்கூர் ஒரு முறை வணங்குறாரு. அப்ப அந்த விபின் பிஹாரி வந்து தன்னுடைய பாதத்தை வந்து பக்தி வினோத் தாக்கூர் தலைமையில வைப்பார். இதை பார்த்த சித்தார்த்த சரஸ்வதி தாக்கூர் அவங்க அப்பா அப்படி போன பிறகு கேட்பாராம், நீங்க வந்து குருவா இருக்கலாம், நீங்க எங்க அப்பா மேல கால் வச்சிருக்க கூடாதுன்னு அப்படின்னு சொல்லுவாராம். அவர் வந்து பாத்தீங்கன்னா நித்திய சித்தா, நீங்க அவர் மேல நீங்க கால் வச்சிருக்க கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை வந்து அவங்க அப்பா வந்து விபின் பிஹாரி கீழே போயிட்டு விபின் பிஹாரி வந்து அவங்க அப்பா கீழே போய் சொல்வாராம், உங்க பையன் வந்து போல்டு மாத்திரம் இல்லை, தைரியமானவன் மாத்திரம் இல்லை, ரொம்ப ரூடா கூட இருக்கிறான், இது மாதிரி என் கையில சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வாராம். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப தெளிவானவரா பக்தி சிந்தான சரஸ்வதி. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நயன மஞ்சுரி. ஓகேவா? நயன மஞ்சுரி ராதாராணிக்கு வந்து கூட இருந்து சேவை பண்ணுவாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா யாவத் என்ற இடத்துல இருக்கிறாங்க. நயன மஞ்சுரியா யாவத் என்ற இடத்துல இருக்கிறாங்க. அப்போ அவருக்கு வயசு அந்த நயன மஞ்சுரியோட வயசு வந்து 12 வருஷம் 3 மாதம் 15 நாட்கள். ஓகேவா? அவங்க வந்து பிங்கிஷா இருப்பாங்க, பிங்க் கலர்ல இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. அவங்களோட சேவை என்னன்னா ராதாராணிக்கு வந்து பாதை போடுறதுக்கு. ஓகேங்களா? பாதங்கள் அவங்களுடைய பாதங்கள் வந்து கீழே விழாம பார்த்துக்கிறதுக்கு அவங்க இருப்பாங்க. ஓகேங்களா? அந்த இடத்துல ஒரு மேட் மாதிரி போட்டு வைப்பாங்க. ஓகே, ஸோ அவ்வளோ அளவுக்கு ஞானம் படைச்சவர் இரு. ஓகேவா? ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா 1905 சித்திரலேகா மாதாஜி இந்த ஸ்லைடு வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, இருக்கீங்களா? ஓகே.
ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா 1905 வந்து சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் வந்து ஒரு சபதம் எடுக்கிறார். அதாவது வந்து நான் வந்து சாண்டிங் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி சாண்டிங் பண்ண போறேன்னா, ஒரு குடிசை ஒருத்தர் மாத்திரம் தான் உட்கார முடியும் அந்த இடத்துல. அந்த மாதிரி இடத்துல வந்து சாண்டிங் பண்ண உட்கார்றார். சாண்டிங் பண்ண உட்கார்ந்துட்டு அப்போ வந்து மழை வரும். ஓகே. மழை வரும். அந்த குடிசைக்குள்ள வந்து மழை தண்ணி எல்லாம் வரும். அப்ப கூட அத வந்து ரிப்பேர் எல்லாம் பண்ண மாட்டாரு. அவர் வந்து ரிப்பேர் பண்ணா டைம் வேஸ்ட் ஆகும்னு சொல்லிட்டு கொடைய வச்சுடுவார். ஓகேவா? அப்புறம் ஒரு நாளைக்கு ஒரு முறை தான் சாப்பிடுவார். ஒரு முறை தான் சமைப்பார். அதுவும் சமைச்ச சாப்பாட வந்து எப்படி சாப்பிடுவாருன்னா, தன்னுடைய 2 கைகளும் வந்து பின்னாடி கட்டிடுவாராம். ஆ பெண்ட் பண்ணி வாயால சாப்பிடுவாராம். ஸோ அந்த வாய்க்கு எவ்வளோ கிடைக்குதோ அவ்வளோதான் சாப்பாடு. ஓகேங்களா? ஸோ அது மாரி வந்து நிஷ்டையா இருந்துட்டு அவர் வந்து சாண்டிங் பண்ணிட்டு வந்தார். எப்படி வந்து நம்ம அத்வைத ஆச்சாரியாரு, அ ஹரிதாஸ் தாக்கூர் எல்லாம் வந்து பிரார்த்தனை பண்ணாங்க இல்லையா? ஆ சாண்டிங் எல்லாம் பண்ணாங்கல்ல, அந்த அளவுக்கு வந்து இவர் வந்து சாண்டிங் பண்ணார். ஸோ அவர் வந்து பிரிப்பேர் பண்றார். தன்னுடைய மிஷனுக்கு முன்னாடி நாம ஜபத்தால அவர் இப்படி பண்றதுனால எதுக்கு நன்மைன்னு பார்த்தீங்கன்னா, அவர வந்து அவரு சுத்தம் பண்ணிக்கிறார். அவங்களுக்கு அது தேவையில்ல. இருந்தாலும் அந்த ஸ்டெப்ப பண்றாங்க. ஏன்னா, இப்பதான் பார்த்தோம் அவர் வந்து நயன மஞ்சரின்னு சொல்லிட்டு. இல்லையா? ஸோ தன்னை ஒரு ஆத்மா வந்து எவ்வளோ அளவுக்கு பியூரிஃபை பண்ணிக்குதோ, ஹரிநாம மகாமந்திரத்தினால பியூரிஃபை பண்ணிட்டா, அவங்களுடைய மிஷன் வந்து அவ்வளோ அளவுக்கு கிராண்ட் சக்சஸ் ஆகும். ஓகேவா? ஸோ பகல், இரவு எல்லாம் வந்து அந்த குடிசைக்குள்ளேயே உட்கார்ந்துட்டு மில்லியன் டைம்ஸ் பண்ணார். எத்தனை முறை? மில்லியன் டைம்ஸ் பண்றார். ஓகேங்களா? மழை, வெயில் எதையும் பார்க்காம அன்னைக்கு அந்த இடத்துல உட்காந்துட்டு பண்றார். ஓகே. சாப்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா, மினிமல் சாப்பாடு. ஓகே. இதே தான் மாரி தான் நம்ம கோஸ்வாமிகள் கூட வாழ்ந்துட்டு வந்தாங்க. இல்லையா? ஸோ அதுக்கு அடுத்தது ஒரு பட்டிமன்றம், வாக்குவாதம் நடக்குது. அங்க வந்து பார்த்தீங்கன்னா, 1911 வருஷத்துல வந்து ஆல் இந்தியா கான்ஃபரன்ஸ் ஆஃப் பண்டிட்டா. ஓகே. மித்னாப்பூர்ன்ற ஒரு இடத்துல வந்து நடக்குது. அது யாரோட தலைமையில நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பண்டித விஸ்வம்பரா நந்தன தேவ கோஸ்வாமி. ஓகேவா? அவருடைய தலைமையில நடக்குது. அப்ப அந்த இடத்துக்கு பட்டிமன்றத்துக்கு வாக்குவாதத்துக்கு வந்து யார் போனோம்னா, டிபேட்டுக்கு வந்து அவங்க அப்பா போணும். பக்தி வினோத் தாக்கூர். பட் அவருக்கு வந்து அன்னைக்கு உடம்பு சரியில்ல. அதனால இவரு போறார். அது ஒரு 3 நாள் நடக்கிற நிகழ்ச்சி. ஓகேவா? ஸோ அந்த 3 நாள் நடக்கிற நிகழ்ச்சியில வந்து இவர் வந்து என்ன பண்றாருன்னா, ஃபர்ஸ்ட் நாள் வந்து அங்க அந்த பட்டிமன்றத்தோட நோக்கம் என்னன்னா, பிராமணர்கள் சிறந்தவர்களா, வைஷ்ணவர்கள் சிறந்தவர்களான்னு சொல்லிட்டு தான் அந்த வாக்குவாதமே. அப்ப இவர் என்ன பண்றாருன்னா, முதல் நாளு பிராமணர்களுடைய உயர்ந்த பண்புகள் எல்லாத்தையும் சொன்னார். அப்ப அங்க இருந்தவங்க எல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. என்னடா இவன் வந்து வைஷ்ணவா இருந்துட்டு பிராமணர்களை இவ்ளோ சிறப்பு பேசுறாரேன்னு சொல்லிட்டு, ஸோ நம்ம கட்சி அணி தான் வின் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு அங்க இருக்கவங்களுக்கு எல்லாம் ரொம்ப சந்தோஷம். 2வது நாள் வந்து என்ன பத்தி பேசுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிராமணர்கள் தன் நிலையிலிருந்து எப்படியெல்லாம் தவறிட்டாங்க, அதனால என்னெல்லாம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. 3வது நாள் வந்து பார்த்தீங்கன்னா, வைஷ்ணவர்கள் பிராமணர்களோட சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. ஓகேவா? அங்க இருந்த ஜனங்க எல்லாம் ரொம்ப திகைச்சு போயிடுறாங்க. இவ்ளோ சின்ன வயசு பையன் இவ்ளோ தெளிவா பேசுறாரேன்னு சொல்லிட்டு பெரிய ஆர்ப்பாட்டம் அங்க நடக்குது. முட்டி மோதி அவர தொடுறதுக்கு வராங்க. அப்போ வந்து பந்தோபஸ்த் பண்றாங்க. அப்ப சில பேர் எல்லாம் அவரோட பாத தூளிகள வந்து எடுத்துக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அவருடைய பேச்ச பார்த்து எல்லாரும் மெஸ்மரைஸ்ட் ஆயிட்டாங்க. எப்படி இவனால வந்து இவ்ளோ அளவுக்கு அமேசிங்கா பேச முடியுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ இது. அதுக்கு அடுத்தது அவர் வந்து அந்த பிரசிடென்ட் என்ன கூப்பிடுறாருன்னு பாருங்க அவர. மாதாஜி ஸோ எல்லா ஜனங்களும் வந்து அவருக்கு மரியாதை செலுத்துறாங்க. த பிரசிடென்ட் ஆஃப் த கான்ஃபரன்ஸ் கால் ஹிம் த அதர் செல்ஃப் ஆஃப் ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி. The lecture was subsequently published as a book in Bengali. அவர் வந்து பெங்காலி புக்ல வந்து பப்ளிஷ் ஆயிருக்கு அந்த இதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவர் என்ன சொல்றாரு அந்த பிரசிடென்ட் வந்து அதர் செல்ஃப் ஆஃப் ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? ஸோ யோசிச்சு பாருங்க அப்ப எவ்வளவு அளவுக்கு பேசியிருப்பாருன்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து 1912 வருஷம் வந்து இந்த பெங்கால் முழுவதும் வந்து
பல இடத்துக்கு போயிட்டு அவர் வந்து லெக்சர் கொடுக்குறார். நீங்க இப்ப நம்ம அப்சர்வ் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், பக்தி வினோத் தாக்கூர், அப்புறம் வந்து நம்ம பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர்லாம் வித்தின் இந்தியா வந்து அவங்க பிரச்சாரம் நிறைய பண்ணாங்க. ஓகேவா? அப்புறம் வந்து பெங்காலி அந்த மொழியில எல்லாம் வந்து அவங்க புக்ஸ் எல்லாம் எழுதி அங்க இருக்கிற மக்களுக்கு வந்து எடுத்துட்டு போய் கொடுத்தாங்க. இவரு இருக்க சமயத்திலே வந்து இவர் என்ன பண்றாருன்னா, 2 இவரு பக்தி வினோத் தாக்கூர் தன்னுடைய புக்ஸ வந்து ஃபாரின் கண்ட்ரிக்கு அனுப்பிச்சார். ஓகேங்களா? சித்தாந்த சரஸ்வதி என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, 2 தன்னுடைய டிசைபிள் சிஷ்யர்களை அனுப்புறாங்க. ஒருத்தங்களை ஜெர்மனிக்கு அனுப்புறாங்க, ஒருத்தங்களை லண்டனுக்கு அனுப்புறாங்க. பட் அவங்க வந்து பாத்தீங்கன்னா பிரபுபாத அளவுக்கு வந்து சக்சஸ் ஆகல. பட் அங்க போயிட்டு விதைச்சிட்டு வந்தாங்க. அப்படி கூட்டிட்டு வந்த சில பேர் 10 பேரை வெஸ்டர்னர்ஸை வந்து சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் தீட்சை கொடுத்துருக்காரு. ஓகேங்களா? ஸோ அப்பயே வந்து அந்த பிரச்சாரத்தை மேலை நாட்டுக்கும் அவர் எடுத்துட்டு போயிருக்காரு. அது முழுசா வந்து பண்ணது வந்து நம்மளுடைய பிரபுபாதா. நிறைய பண்ணது வந்து பிரபுபாதா. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து இன்னொரு ஒரு விஷயம் சொல்லணும். இந்த குடிசையில வந்து அவர் வந்து சாண்டிங் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு இல்லையா? அப்போ வந்து என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இவர் வர்றாரு. யாரு பாத்தீங்கன்னா குஞ்ச பிஹாரின்னு சொல்லிட்டு ஒருத்தர். ஓகேவா? இப்போ இந்த நடுவுல வந்து அவங்க அப்பா இறந்துடுறாரு. பக்தி வினோத் தாக்கூர் இறந்துடுறாரு. அப்புறம் அவர் தீட்சை கொடுத்த குரு கௌரகிஷோர் தாஸ் பாபாஜி தான் வந்து தீட்சை கொடுக்குறாரு. அதை பத்தி நம்ம சொல்லணும். அவரு வந்து இறந்துடுறாரு. மீன்வயல் அங்க பாத்தீங்கன்னா கௌடிய பரம்பரைக்குன்னு யாருமே இல்லை. இவர் இருக்காரு பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர். சரி, இவரை பார்த்தது இல்லை. பட் அவருக்கு வந்து இந்த குஞ்ச பிஹாரிக்கு வந்து தெரியும். அது பக்தி வினோத் தாக்கூர் பையன் இருக்காரு. அவரை பார்த்துட்டு நம்ம இந்த மிஷனை எடுத்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கீழே வந்து பேசுறதுக்கு வருவார். இவர் அந்த சாண்டிங் பண்ணிட்டு அந்த குடிசையில வாழ்ந்துட்டு எம்எல்ஏல குதிச்சுட்டு ஒரு அவதூதா மாதிரி பிஹேவ் பண்ணுவாரு பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர். இவர்கிட்ட வந்து அந்த குஞ்ச பிஹாரி வந்து பேசுறாரு. வாப்பா நம்ம மிஷனை சைத்தன்ய மகாபிரபு மிஷனை எடுத்துட்டு போலான்னு. அப்ப அவதூதான பைத்தியக்காரத்தனமா இருப்பாங்க. கொஞ்சமா ட்ரெஸ் போட்டுட்டு இருப்பாங்க. யமுனையில குதிச்சுட்டு நீந்திட்டு ஜபம் பண்ணிட்டு ஆடிட்டு எல்லாம் இருந்தாரு. நீ என்ன பேசுற? இங்கதான் நடக்குது இல்ல சாண்டிங் மகாமந்திரம் பண்ணிட்டு இருக்காங்களே, இன்னும் என்னத்த போய் எங்க போய் சொல்லணும் அப்படின்னு கேக்குறாரு. குஞ்ச பிஹாரி என்னடா இவர் இப்படி சொல்றாருன்னு சொல்லிட்டு அமைதியா அவர் வந்து போயிடுவார். ஓகேவா? அவர் வீட்டுக்கு போயிடுவாரு. அப்புறமா இவருக்கு ஒரு கனவு வரும். அந்த கனவுல பாத்தீங்கன்னா ஜெகநாத் தாஸ் பாபாஜி, அவருடைய குரு கௌர கிஷோர் தாஸ் பாபாஜி, அவங்க அப்பா பக்தி வினோத் தாக்கூர், பஞ்ச தத்வா எல்லாருமே வருவாங்க. வந்து நீ வந்து இந்த சர்வீஸ முன்னாடி எடுத்துட்டு போ, எதற்கோசம் இந்த கௌரவுடைய மிஷன் சைத்தன்ய மகாபிரபு மிஷனை வந்து நீ முன்னாடி எடுத்துட்டு போ, உனக்கு தேவையானதுக்கு எல்லா ஆசீர்வாதம் நாங்க கொடுக்குறோம், உங்க கூட நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த கனவுல சொன்ன பிறகு இவர் என்ன பண்றாரு, இப்ப குஞ்ச பிஹாரி கிட்ட போறாரு. குஞ்ச பிஹாரி கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கல்கத்தால இருக்காரு. அவர்கிட்ட போய் அவங்க வீட்டு கதவை தட்டுறாரு. வாங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அன்னைக்கு சாயங்காலமே போயிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, கௌடிய மட்டா வந்து ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. ரெஜிஸ்டர் பண்ணி அன்னைக்கு இருந்து ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த அவரோட ஆரம்பிக்கிறதுடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 விஷயத்த வந்து அவர் நமக்கு கன்வே பண்ணணும்னு நினைக்கிறார். சம்பந்தா, கடவுளுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம், ஓகேயா? அபிதயா, பிரயோஜனம். ஓகே, 3 வார்த்தைகள் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ சம்பந்தம் நமக்கு தெரியும். நான் வந்து எல்லாரும் வந்து கடவுளுடைய அங்கத்துணுக்குகள், நான் அவருடைய நித்திய சேவகன். அபிதயானா வந்து இந்த பக்தியை நம்ம வந்து எப்படி எடுத்துக்கிறோம், எக்ஸிக்யூட் பண்றோன்றது, என்னெல்லாம் பண்ணணும்ன்றது தெரியும். நவவித பக்தி பண்ணணும்ன்றது தெரியும். அது எப்படி பண்ணணும், இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு விதமா எடுத்துப்பாங்க இல்லையா? ஸோ பிரயோஜனம்னா கடைசியில கிருஷ்ண பிரேமை அடையணும். அதுதான் வந்து பிரைம் கோல், அதுதான் பிரயோஜனம். இப்ப இந்த அபிதயா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பக்தர்களும் ஒரு ஒரு விதமா வந்து வெளிப்படுத்துவாங்க. அப்பெல்லாம் வந்து பாபாஜிஸ் இருந்தாங்க. ஜெகநாத் தாஸ் பாபாஜி, கௌர கிஷோர் தாஸ் பாபாஜி. இப்ப இந்த பாபாஜின்ற வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்த வார்த்தை. அப்ப அந்த உயர்ந்த வார்த்தையா இருந்துச்சு. பட் நடுவுல இவர் இருந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த பெயரை வச்சுட்டு நிறைய பேர் தன்னுடைய புலன் இன்பத்துக்கோசம் வந்து தேவையில்லாத செயல்கள் எல்லாம் பண்ணிட்டு வந்தாங்க. அதனால பாபாஜின்னாவே ரொம்ப ரொம்ப மதிப்பு குறைஞ்சிடுச்சு. அப்போ வந்து கௌடிய வைஷ்ணவ சேர்ந்தவன் சொன்னாவே ஒரு மாதிரி கம்மியா எடை போட்டு பார்ப்பாங்களாம். எல்லாரும் இந்த பேரை வச்சுட்டு எல்லா தவறுகளும் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு சொன்னார். ஓகேங்களா? ஸோ அப்போ அதனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஜனங்களுக்கு வந்து ரொம்ப
கேவலமா பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல இவர் என்ன பண்றாரு, அந்த பாபாஜின்ற பட்டத்தை வந்து இந்த அபிதயா சொல்றேன் இல்லையா, இவர் எப்படி எக்ஸிக்யூட் பண்ணாருன்னா சன்னியாசி எடுத்தார். ஸோ இவர் தான் நம்மளுடைய பரம்பரையில பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சன்னியாசி எடுத்தது. ஓகேங்களா? இவ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கிரகஸ்தரா இருந்துட்டு வாழ்ந்துட்டு வந்தாங்க. பட் இவர் வந்து பார்த்தீங்கன்னா சன்னியாசி எடுத்துட்டு காவி உடை, அவங்க பாபாஜிஸ் எல்லாம் ஒயிட் ட்ரெஸ் போட்டுட்டு இருந்தாங்க. பட் இவர் தான் ஃபர்ஸ்ட் காவி உடைய போட்டு சன்னியாசியா வாழ்ந்துட்டு வந்தாரு. எனக்கு மதிப்பு மரியாதை கூடும் அப்படின்னு நினைச்சா எனக்கு வந்து ஒரு பிரச்சனை இல்லை, நான் காவி உடை போடுறேன்னு சொல்லிட்டு நம்ம பரம்பரையில ஃபர்ஸ்ட் அவர் தான் வந்து அந்த சாஃப்ரான் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு அப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து குரு இல்லை. அப்போ அவர் என்ன பண்றாரு, அவருடைய குரு போட்டோ முன்னாடி கௌரவ் கிஷோர் தாஸ் பாபாஜி போட்டோ முன்னாடி நின்று சன்னியாசம் எடுத்துக்கிறாரு, காவி உடை போட்டுக்கிறாரு. அப்புறமா வந்து அவருக்கு வந்து பட்டம் கூடுதல் ஆகுது. பக்தின்ற அவருக்கு சித்தாந்த சரஸ்வதி தாக்குன்னு சொல்லிட்டு அவர் குரு கொடுத்திருந்த பட்டத்துக்கு முன்னாடி பக்தின்ற வார்த்தையை அவர் வந்து ஆட் பண்ணிக்கிறார். ஓகேங்களா? ஸோ இது வந்து அவர் பண்ண விஷயம். அப்புறம் வந்து அப்புறம் இவர் என்ன பண்றாரு, நிறைய இடத்துல வந்து பிரச்சாரம் பண்றாரு. அதுக்கு அடுத்தது ப்ரெஸ் வச்சுட்டு 1913 வந்து ப்ரெஸ் வச்சிருக்கார் சவுத் கல்கட்டால வச்சுட்டு, அங்கேருந்து மறுபடியும் மாயாப்பூருக்கு போறாரு. அப்புறம் அங்கேருந்து கிருஷ்ணா நகராக்கு போறார். ஸோ இது மாதிரி பப்ளிஷ் பண்ணி நிறைய புக்ஸை வந்து எல்லாருக்கும் விநியோகம் பண்றார். ஓகேவா? ஸோ அவர் வந்து எவ்வளோ புக்ஸ் ரோட் ஆல்மோஸ்ட் 61 ஒர்க்ஸ். ஓகேவா? இப்போ 8 டிஃப்ரெண்ட் ஜேர்னல்ஸ்ல வந்து அவர் எழுதுறார். ஓகேவா? ஸோ அப்போ ஒருத்தர் வந்து கேட்குறார், ஒரு மாசம் வந்து கடவுளை பத்தி எழுதுறது வந்து கஷ்டமான விஷயம் தானே அப்படின்னு கேட்குறார் இல்லையா? ஸோ என்னப்பா ஒன்ஸ் கஷ்டமான விஷயம் தானேன்னு அப்படின்னு கேட்கும்போது, என்னது 1000கணக்கா நியூஸ் பேப்பரு மாத இதழ்கள்லாம் வந்தது பௌதீக விஷயத்தை சம்பந்தப்பட்டு. இந்த பௌதீக விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு உட்பட்டது. இதிலே இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதே வந்து ஆன்மீக லோகம் வந்து பார்த்தீங்கன்னா கணக்கில் அடங்காதது, எண்ணில் அடங்காதது, அளக்கவே முடியாத ஆன்மீக லோகத்தோடைய விஷயங்களை வந்து எழுதுறதுக்கு வந்து விஷயம் இல்லையான்னு நீ கேட்குறியான்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறார். அப்போ அவர் பதில் என்ன சொல்றாரு, ஒவ்வொரு செகண்டும் ஒரு மேகசைன் எழுதலாம், ஒவ்வொரு பத்திரிகையை வெளியே விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நீ என்ன பேசுற, மாசத்துக்கு என்ன, ஒவ்வொரு செகண்டுக்கும் வெளியிடலாம், ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் ஒவ்வொரு இதழை வந்து நம்ம அச்சிட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது ஸோ 1918 வந்து என்ன ஆகுதுன்னா, அவங்க அப்பா பக்தி வினோத் தாக்கர் வந்து இவர் தான் அவருடைய அப்பா பக்தி வினோத் தாக்கர். இவரோட கிளாஸை கேட்கறதுக்கு வந்து கௌரவ் கிஷோர் தாஸ் பாபாஜி வருவார். ஓகேங்களா? அவர் வந்து இவரோட லெக்சர்ஸ் எல்லாத்தையும் கேட்பாரு. அப்புறம் வந்து இவங்க 2 பேரும் தனியா உட்காந்து ஸ்ரீமத் பாகவதம் கதையெல்லாம் நிறைய பேசுவாங்க. பட் கௌரவ் கிஷோர் தாஸ் பாபாஜி என்னன்னா அவருக்கு படிப்பறிவு இல்லை, எழுத்தறிவு இல்லை, ஒண்ணுமே தெரியாது. ஓகேங்களா? அவர்கிட்ட வந்து நீ வந்து இனிஷியேஷன் எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு இவங்க அப்பா சொல்லுவார் பக்தி சித்தாந்த சரஸ்வதி கிட்ட. ஸோ இவர் வந்து கௌரவ் கிஷோர் தாஸ் பாபாஜி கிட்ட கேட்பார், எனக்கு வந்து நீங்க வந்து தீட்சை கொடுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார். ஓகேவா? ஸோ அதுக்கு வந்து அவர் என்ன சொல்லுவாரு, இல்லை எனக்கு வந்து என்னால முடியாதுன்னு சொல்லுவார். இல்ல நீங்க எனக்கு கொடுக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்கவே, இரு நான் சைத்தன்ய மகாபிரபு கிட்ட போயிட்டு நான் பர்மிஷன் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு கேட்பார். நான் கிட்ட பேசிட்டு உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போவார். நீங்க கேட்டுட்டு வாங்க, நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லுவார். மறுபடியும் வந்து என்ன பண்ணுவாருன்னு, கேட்டிங்களா என்ன ஆச்சுன்னு கேட்பாரு. இல்ல கொடுக்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்லாரு. நீங்க பொய் சொல்லாதீங்க, நீங்க வந்து கேட்கவே இல்லை, அதனாலதான் வந்து நீங்க கொடுக்க மாட்டேன்னீங்க, நீங்க கேளுங்க, நான் வெயிட் பண்றேன்னு அப்படின்னு சொல்லுவார். அவருக்கு என்னன்னா, நான் வந்து படிக்காதவன், எனக்கு ஒரு அறிவும் இல்லை. இவர் வந்து பட்டதாரி, இவரோட இங்கிலீஷ் எல்லாம் வந்து ரொம்ப ஸ்டாண்டர்டா இருக்குமா. பிரிட்டிஷ்காரனே வந்து இவரோட இங்கிலீஷை பார்த்து தகைச்சு போய் நிப்பாருங்களாம். ஸோ அவங்களே வந்து பிரிட்டிஷ்காரனே டிக்ஷனரி வச்சு பார்ப்பாங்களாம் இவர் பேசுற வார்த்தைகளுக்கு. ஸோ இவ்வளோ அளவுக்கு நாலேஜ் இருக்கிற நான் உனக்கு வந்து நான் எங்க இருந்து சொல்ல உனக்கு தீட்சை கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு அவரோட எண்ணம். நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இவர் வந்து இல்ல அடம் பிடிப்பார்.
உங்க கையில தான் நான் வாங்கணும்னு சொல்லிட்டு. நீங்க குடுக்குறீங்களா? நீங்க வந்து ஒரு தீட்சை எனக்கு குடுக்கலன்னா, என் வாழ்க்கை இருந்து என்ன பிரயோஜனம்? நான் உயிரோட இருக்கிறது என்ன லாபம்? நான் என் உயிரை முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அப்புறமா தான் கௌரகிஷோர் தாஸ் பாபாஜியோட ஒன் அண்ட் ஒன்லி டிசைபிள் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர். ஒருத்தர் தான் வந்து இவருடைய டிசைபிள். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரிட்டிஷ்காரன் சொன்னோம் இல்லைங்களா? பிரிட்டிஷ்காரன் வந்து என்ன பண்ணுவான்னா, இந்த சித்தார்த்த சரஸ்வதி தாக்கூர் என்ன பண்றாரு, என்ன பேசுறாருன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பைய அனுப்புவாரு. தூதுவரா? என்ன சொல்லுது ஸ்பைக்கு? ஆ உளவாளி தானே மாதாஜி? ஆ அனுப்பி வைப்பாரு. ஒற்றன்னு சொல்றாங்க. ஒற்றனா? ஓகே. ஒற்றன் அனுப்பிச்சுடுவாரு. உளவாளி. உளவாளியா? என்ன பேசுறாங்க? போய் கேட்டுட்டு வான்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி ஒருத்தர் அனுப்பிச்ச உடனே, அவன் வந்து திரும்பி வரவே இல்ல. வேலைய விட்டு ரிசைன் பண்ணிட்டு, நான் கிருஷ்ண பக்தனா மாறிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அன்னையிலேருந்து என்ன பண்ணுவாரு, இந்த ஒற்றனோ, தூதுவனோ யாரையும் அனுப்ப தேவையில்ல. இருக்கிற அனுப்பிச்சா எல்லாரும் கிருஷ்ண பக்தனா மாறிடுறாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி நிறுத்திடுவார். ஓகேங்களா? பிரிட்டிஷ்காரங்க. ஸோ அதுக்கு அடுத்தது, இங்க என்ன சொல்லியிருக்காங்க? ஸோ later that year, one important figure in a popular religious midst. இதுதான் சொன்னோம் இல்லைங்களா? அப்புறம் வந்து அவர்கிட்ட வந்து என்ன இருந்துச்சுன்னா, பவர் ஆஃப் பியூரிட்டி இருந்துச்சு. ஓகே. ஸோ பவர் ஆஃப் பியூரிட்டி இருந்துச்சு. ஹரே கிருஷ்ணா. பவர் ஆஃப் பியூரிட்டி இருந்துச்சு. தென் he become begged to become disciple. இது ஒரு ஆர்கனைசேஷன்ல இது ஒரு நடக்குது. இவரை பத்தி தெரிஞ்சுட்டு அவரை பார்த்து இந்த ஒருத்தர் இம்ப்ரெஸ் ஆகி இமிடியேட்டா வந்து அவர் டிசைபிள் ஆயிடுறாரு. ஓகேங்களா? ஸோ அவர் என்ன பண்றாரு, he could arrange அதுக்கு பிறகு அவருடைய டிரான்ஸ்போர்ட்டேஷன் கல்கத்தாக்கும் மாயாப்பூருக்கும் வந்து போக்குவரத்துக்கு எல்லாம் வந்து இவங்க வந்து ஹெல்ப் பண்றாங்க. அண்ட் ரெண்டட் அவருக்கு வந்து ஒரு சின்ன வீடு கொடுத்து கல்கத்தால தங்கி இருந்து சைத்தன்ய மகாபிரபுவோட டீச்சிங்ஸை வந்து பிரச்சாரம் பண்ண சொல்றாங்க. ஓகே. ஸோ அந்த வீடு வந்து என்னன்னு சொல்றாங்கன்னா, பக்தி வினோத அங்கனான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ வந்து அது வந்து கௌடிய மட்டமா மாறி இருக்கு. ஓகே. ஸோ இப்போ வந்து அங்க வந்து பாக் பஜார் ஆஃப் நார்த் கல்கட்டால இங்கேயும் இருக்கு. மார்பிள்லாம் போட்டு பிரம்மாண்டமா இருக்கு. ஓகேங்களா? ஸோ பிரச்சாரத்துக்கோசம் யூஸ் பண்ண இடம் வந்து அது. ஓகே. பக்தி வினோத அங்கனா ஸ்டார்ட் ஆகி இப்போ கௌடிய மட்டா மாறி இருக்கு. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இது யாராவது வாசிக்க முடியுமா? ஹரே கிருஷ்ணா. யார் இருக்கீங்க? Hare Krishna. ஆ Srila Bhakti Siddhanta Saraswati Thakura, then in quick succession after the spread is Gaudiya mission, every part of India, attracting thousands of disciples to the banners Sri Chaitanya Mahaprabhu. He would say in Bengali, Pran Achhe Yaar Se Hetu Prachar. A person must have life to be preacher. A dead man cannot preach. When some of his preachers who had gone to chant and speak reported that no one had attended their meeting. Srila Bhakti Siddhanta replied, that does not matter. The four walls will hear you. That is sufficient. Don't be disappointed. Go on chanting. And in commenting on the fact that some of his disciples had fallen away, some of the soldiers will die, he said. At the time of his passing from his world, he had opened 64 Gaudiya Mata for the propagation of spiritual life and Bhagavata philosophy. In all these marks, he established the worship of the Acha Vigraha deity form of the Lord so that his disciples would not become impersonalists. The deity worship was executed according to the principles of Sanatana Goswami's book of Vaishnava activities, Sri Hari Bhakti Vilasa. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து என்ன பண்றாரு, ஆயிரக்கணக்கான சிஷ்யர்கள் வந்துக்கு இவர் வந்து இனிஷியேஷன் கொடுத்துருக்காரு. ஓகேவா? அதுக்கு அடுத்தது வந்து இவர் வந்து ஒரு வார்த்தை, இது வந்து காமன் சேயிங், பெங்கால்ல வந்து சொல்லுவாங்க, ஒரு நம்ம எல்லாம் பழமொழின்னு சொல்றோம் இல்லைங்களா, அது மாதிரி. பிராண ஆச்சையார் சே ஹேது பிரச்சார். உனக்கு உடம்புல உயிர் இருந்துச்சுன்னா நீ பிரச்சாரம் பண்ணு, இல்லையா? அப்போ வந்து ஒருத்தருடைய உயிரோடு இருக்காங்கன்னா உங்களை வந்து பிரச்சாரம் பண்ணணும். யாரால பிரச்சாரம் பண்ண முடியாது?
பிணத்தால பிரச்சாரம் பண்ண முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். ஸோ அப்போ வந்து அவங்க சிஷ்யர்கள்லாம் வந்து சொல்லுவாங்க, நாங்க போய் பண்ணோம் ஜபான்லாம், யாருமே வரல அந்த மீட்டிங்க்கு. பரவாயில்ல, அங்க 4 செவுரு இருந்துச்சுல்ல, 4 செவுரு கேட்டிருக்கோம், அதெல்லாம் நீ வந்து யோசிக்காத, அதனால விரக்தி அடையாத, நீ போயிட்டு சாண்டிங் பண்ணிட்டே இருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாருங்களாம். commenting on the fact that some had fallen away, some of the ஓகே. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து அவர் இன்னொன்னுத்து வந்து இன்சிஸ்ட் பண்ணுறார். என்னென்ன அர்ச்சா விக்கிரக வழிபாடை வந்து அவர் ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணார். அது வந்து பார்த்திங்கன்னா சனாதன தர்மப்படி வந்து அந்த எப்படியெல்லாம் வழிபடணும்னு சொல்லிட்டு அந்த சனாதன கோஸ்வாமி எழுதியிருக்க அந்த புக்கு வைஷ்ணவ ஆக்டிவிட்டிஸ் அண்ட் ஸ்ரீ ஹரிபக்தி விலாஸ் அதில் சொல்லியிருக்கிற பிரின்சிபல் படி அர்ச்சா விக்கிரகத்தை வந்து புதுப்பிச்சார். ஓகேங்களா, அதை வந்து ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணார். அப்புறம் வந்து 64 கௌடிய மட்டத்தை வந்து அவர் ஆரம்பிச்சு வச்சு அங்கே வந்து ஸ்பிரிச்சுவல் லைஃப்பையும் பகவத ஃபிலாசபியும் வந்து ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணார். அவர் பார்த்தீங்கன்னா மெயினாக அவர் இன்சிஸ்ட் பண்ண பாயிண்ட்ஸ் வந்து இன்ஸ்டிடியூஷன், எல்லா இடத்துல வந்து இன்ஸ்டிடியூஷன் இருக்கணும். ஏன்னா இன்ஸ்டிடியூஷன் மூலமாக நிறைய ஜனங்களுக்கு போயிட்டு நம்ம சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறார். அதுதான் நம்மளுடைய நாமினிஷதாஸ் பிரபுவோட ஐடியா கூட பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இஸ்கான் சென்டர் வந்து டீச்சிங் சென்டராக இருக்கணும், எல்லாரும் எஃபிஷியன்ட் டீச்சர் ஆகணும், அதை போய் நிறைய இடத்துக்கு கொடுக்கணும் இது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் நினைக்கிறார். இந்த ஸ்டெப்ஸ் தான் அவங்களும் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ இவரோட ஐடியா என்னென்னா, அங்கங்கே ஒவ்வொரு ஊரில் வந்து ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷன் வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ பக்தர்கள் நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஓகே, ஸோ அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து சிறு துளி பெருவெள்ளம் மாதிரி சின்ன சின்ன பக்தர்கள் கூட்டமாக வந்து பெரிய கூட்டமாக ஆகும். ஸோ கிருஷ்ண பிரேமை எல்லாருக்கும் கொடுக்கலான்னு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தாட். அப்புறம் வந்து இவர் எவ்வளோ வந்து ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, ஒரு விதத்தில் கொஞ்சம் எந்த இடத்துல வந்து எப்படி கடினமாக இருக்கணும் அவ்வளோ அளவுக்கு கடினமாக இருப்பார், எந்த இடத்துல வந்து தளரணுமோ அந்த அளவுக்கு தளருவார். ஸோ அதுக்கு சில உதாரணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவருடைய நாலேஜ் எல்லாம் பார்த்துட்டு மாயாவதிஸ் பயந்தாங்கன்னு சொல்கிறோம். ஈவன் ராமகிருஷ்ண பரமஹம்சா கூட இவரை பார்த்து பயப்படுவாருங்க, அவ்வளோ அளவுக்கு ஸ்ட்ராங் ஃபிலாசபி இவர் கையில் இருக்குன்னு. இவர் இருந்த காலத்தில் வந்து தான் ராஜாராம் மோகன் ராயும் இருந்தார். அப்போ வந்து இவரோட நாலேஜை பார்த்து யாருமே தோக்கவே முடியாது. ஓகேங்களா, ஸோ அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, சுபாஷ் சந்திர போஸ் இருக்காரு இல்லையா, சுபாஷ் சந்திர போஸ் வீட்டுக்கு வந்து கண்டினியூஸாக அவர் வந்து கிருஷ்ண பிரசாதம் ஜெகநாத் பூரியோட பிரசாதம் கண்டினியூஸாக அனுப்புவார். ஓகேவா, அப்போ அனுப்பும்போது அவங்க அங்கே வீட்டில் இருக்கவங்க மாംസ ஆகாரங்களாம் சாப்பிட்றதெல்லாம் நிறுத்திட்டாங்களாம். ஸோ அந்த அளவுக்கு கேரும் கொடுப்பார், ஒரு பக்தர்ன்னும் போது அந்த கேரும் கொடுத்தார் அவங்க கிட்ட வந்து. அப்புறம் வந்து இவர் வந்து நிறைய ஸ்காலர்ஸ் கிட்டேயும் கிரேட் பீப்புள்ஸ் கிட்டேயும் போய் அப்பப்போ மீட் பண்ணுவார். இன்ஸ்டிடியூஷனு வச்சு கண்டக்ட் பண்ணிட்டு இருந்தாரு. அப்புறம் கிரேட் பீப்புள் ஸ்காலர்ஸு அவங்க கிட்டலாம் மீட் பண்ணி பேசுவார். ஸோ மீட் பண்ணி பேசும்போது அவர் ஐடியா என்ன, இதை வந்து மக்களுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் அப்புறம் மெயினாக நம்மளுக்கு இன்சிஸ்ட் பண்ணது ஒன்று அர்ச்ச விக்கிரகம், இன்னொன்று வந்து ஸ்ரவணம் அண்ட் கீர்த்தனம். அவர் என்ன இன்சிஸ்ட் பண்ணுறாருன்னு, ஒரு ஒரு வெள்ளமோ ஏதோ மழையோ ஏதோ வந்துடுச்சு எல்லாம் அடிச்சுட்டு போதுன்னு, நீ வந்து ஒரு 3 புக்கு எடுத்துக்கோ. அது என்ன புக்கு? பகவத்கீதை, பாகவதம், சைத்தன்ய சரிதாமிர்தம். உன்னால தூக்கிட்டு ஓட முடியலையா, பகவத்கீதையை போட்டுடு. 2 இருக்குதா, 2மே பாரமா இருக்கா, பாகவதம் போட்டுடு. அப்போ வந்து ஒன்னே ஒன்று மிச்சமானது என்ன, சைத்தன்ய சரிதாமிர்தம். அதை பிடிச்சிட்டு நீ ஓடு. இன்கேஸ் உன்னால் அதை கூட தூக்கிட்டு போக முடியலன்னா அங்கேயே உயிரை விட்டுடுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா, ஸோ இது வந்து எல்லாருக்கும் கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷன். அப்புறம் ஒரு முறை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து ரொம்ப சாஃப்ட் ஹார்ட்டட் பர்சன். அதை வந்து சில இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவர் வந்து இன்னொரு விஷயத்தையும் பண்ணார். இப்போ வந்து பாத பீட்டா வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க. நம்ம டெம்பிளில் கூட நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, சைத்தன்ய மகாபிரபுவோடைய பாத சிம்பிள் இருந்துச்சு இல்லை, ஃபுட் பிரிண்ட் இனாக்ரேஷன் பண்ணாங்க. இவர் தான் அதை எடுத்துகிட்டு வந்தது. பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் எங்கெல்லாம் வந்து சைத்தன்ய மகாபிரபு புனித யாத்திரை பண்ணாரோ அங்கெல்லாம் அவருடைய பாதத்தை வந்து இன்ஸ்டால் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஓகேங்களா, அதுதான் வந்து நம்ம டெம்பிள்லாம் வச்சுருக்காங்க. ஈவன் ஒன்று உடுப்பில் இருக்குது, சிம்மாச்சலத்துக்கு போனார் அங்கேயும் இருக்குது. ஸோ அது மாதிரி நிறைய இடத்துல அவங்க போன இடத்துல எல்லாம் வந்து அதை நம்ம இஸ்கான் வந்து இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கு. ஓகேங்களா, ஸோ இவர் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பிறந்த இது நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அந்த கிராப் கேன்சர் சைனுன்னு சொல்லுவோம் இல்லை மாதாஜி,
தமிழ்ல என்ன சொல்லுவோம்? நண்டு சிம்பலுக்கு அந்த ஜோசியம் பார்க்கும்போது ஒரு பொம்மை அறிகுறி இருக்கும்ல மாதாஜி, கிராபுக்கு, நண்டுக்கு தமிழ்ல என்ன சொல்லுவோம் மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. சரி, சொல்லுவாங்க. இது வரும்ல மகரம் கும்பம் அந்த கும்பம் அதெல்லாம் கன்னின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு வந்து நண்டு வரும் இல்ல மாதாஜி, அதுக்கு என்ன சொல்லுவோம்? என்ன சொல்றது? ஓகே, பரவாயில்ல. ஸோ அந்த நண்டு இங்கிலீஷ்ல வந்து கிராப்னு சொல்லுவோம். எப்படி அந்த நண்டு வந்து கட் பண்ணிடும் இல்லையா, அதுக்கு ஏதாவது கிடைச்சிச்சுன்னா கட் பண்ணிடும் இல்லையா. நான் அவர் வந்து தேல் தேல் மத்த ஆ, தேல் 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 இல்ல, தேல் வந்து ஸ்கார்பியன். மாதாஜி. ஓகே. ஸோ இந்த நண்டு வந்து என்ன பண்ணணும்னா ஏதாவது கிடைச்சிச்சுன்னா அதுக்கு வந்து கட் பண்ணிடும் இல்லையா. கட் பண்ணிடும். அது மாதிரி இவர் வந்து சொல்லுவாரு, நான் ப்ரூஃப் ரீடிங்க்கு புக்கு மாத்திரம் ப்ரூஃப் ரீடிங் பண்ண மாட்டேன், மனுஷனையும் ப்ரூஃப் ரீடிங் பண்ணுவேன், அவங்க கிட்ட இருக்கிற ஃபால்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். ஓகேவா. ஸோ எங்க அப்பசித்தாந்தம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவர் போய் முன்ன நின்று அதை வந்து துவம்சம் பண்ணிடுவார். ஓகேவா. ஸோ ஒரு நாள் வந்து இவர் வந்து இன்வைட் பண்றாங்க, இது மாதிரி வந்து ஒரு ஆசிரமத்துல இன்வைட் பண்றாங்க, நீங்க வந்து ப்ரீச்சிங் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த அந்த ப்ரீச்சிங் சென்டர் நல்லா வரணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து ஒரு பிரம்மச்சாரி வந்து ரொம்ப கடினப்பட்டு உழைப்பாரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து அந்த ஃபைனல் டே எல்லாம் கட்டிடம் எல்லாம் கட்டி முடிச்சாச்சு, அன்னைக்கு வந்து கூப்பிடுறாங்க திறப்பு விழாக்கு. இவர் போறாரு, அந்த பிரம்மச்சாரி இருந்தாரு இல்லையா, அவரு காணும், அந்த பிரம்மச்சாரி இல்ல. என்னடா ஆச்சுன்னு அவர் வந்து கேக்குறாரு. அவருக்கு வந்து ரொம்ப மனசு வருத்தம், என்ன அந்த பிரம்மச்சாரி இல்லைன்னு அப்படின்னு கேக்குறாரு. அவரை போய் கூட்டிட்டு வாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, இல்ல நாங்க வந்து அவரை வந்து இந்த மட்டத்துல இருந்து வெளியே அமுச்சு விட்டுட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னு கேட்கும்போது, அவர் பிரம்மச்சாரியா இருந்துட்டு ஒரு பெண்ணோட சவகாசம் வச்சுட்டு இருந்தாரு, அதனால நாங்க வந்து அவரை துரத்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவர் மனசு கஷ்டப்படுவார். நீங்க போய் ஃபர்ஸ்ட் அவர் தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி கூட்டிட்டு வாங்க, அப்புறம் தான் நான் பிரச்சாரம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்க அவருடைய இலக்கிய மனசு பாருங்களேன். ஒருத்தன் தப்பு பண்ணா அவனை வந்து கிருஷ்ண இதுல வந்து தூக்கி வெளியே போடணும்னு இல்லை, அவன் தப்ப அவனுக்கு சொல்லி அவனை திருத்தி அந்த கிருஷ்ண உணர்வை எடுத்துட்டு போய் கொடுக்கணும். அப்போ வந்து அவர் கூட இருந்த இன்னொரு பிரம்மச்சாரி வந்து அவர் தேடிட்டு போவாரு. கடைசியா வந்து பாத்தீங்கன்னா வாட்ச் கம்பெனியில வேலை செஞ்சுட்டு இருப்பார். ஸோ அவரை கூட்டிட்டு வந்து இது மாதிரி உன்னை கூட்டிட்டு வர சொன்னாருன்னு சொல்லுவாரு. அப்போ வந்து அவரை பார்த்த உடனே காலில் விழுந்து அழுவார், நான் பண்ணது தப்பு, நீங்க பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை விட ரொம்ப கருணையானவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாதத்துல விழுந்து, எனக்கு எப்படியோ எனக்கு இங்க வந்துடணும்னு ஆசை இருந்துச்சு, எப்படி வர்றது, என் முகத்தை எப்படி நான் காமிக்கிறதுன்னு சொல்லிட்டு எனக்குள்ள மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, நீங்க வந்து என்னை கூட்டிட்டீங்க, ரொம்ப தேங்க்ஸ்ன்னு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரம்மச்சாரி சொல்லுவார். ஸோ அவ்வளோ அளவுக்கு சாஃப்ட் ஹார்ட்டட், கடினமா எப்ப இருக்காரு, அப்பசமுதாயத்துல இருந்தார். இந்த பாபாஜிஸ் அவங்க எல்லாம் எங்ககிட்ட வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க, ரொம்ப கண்டிப்பா இருந்தாங்க. ஓகேங்களா. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 1922 தான் நம்மளுடைய அபயச்சரனை மீட் பண்ணாரு. அதுக்கு அடுத்தது 28 இருந்து 29 வரும் பாத்தீங்கன்னா அஸ்ஸாம் பஞ்சாபுக்கு எல்லாம் வந்து பயணம் பண்றாரு. பயணம் பண்ணிட்டு அங்க வந்து நிறைய மேனுஸ்கிரிப்ட்ஸ் எல்லாம் எழுதுறாரு. ஓகே, வைஷ்ணவ ரைட்டிங்ஸ் எல்லாம் எழுதுறாரு. அப்புறம் வந்து பப்ளிஷ் பண்ணி எல்லா இடத்துலயும் பப்ளிஷ் பண்றாரு. பட் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முடிக்க முடியல அவரால், அன்பினிஷ்டு. ஓகேங்களா. ஸோ அதுக்கு அடுத்தது என்ன பண்றாரு, பிரிண்டிங் ப்ரெஸ்ஸஸ் வந்து எல்லா இடத்துலையும் வந்து லார்ஜ் ஆரம்பிச்சு லார்ஜ் ஸ்கேல் ஆஃப் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் கிருஷ்ணா கான்ஷியஸை கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதில் அவரோட இம்பார்ட்டன்ட் பிரிண்டிங் ப்ரெஸ் எது பார்த்தீங்கன்னா பிரகத் மிருதங்கான்னு சொல்லிட்டு. ஓகே, பெரிய மிருதங்கம்னு சொல்லிட்டு அந்த ஒரு பிரிண்டிங் ப்ரெஸ் மேலே பெயர். ஓகே, ஹரே கிருஷ்ணா. யாராவது வாசிக்கிறீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. லதா, ரவி, மாலதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. லதா, ரவி மாதாஜி முடியுமா? ஹரே கிருஷ்ணா. மாலதி மாதாஜி. Hare Krishna Mataji, many of the Srila Saraswati Thakur she displays, although initiated as a Brahmanas and sannyasas, were not born in the
Brahmana families. Along the way, while traveling, the so-called Brahmana shopkeepers would close their shops and refuse to sell provisions to Srila Bhakti சித்தாந்த Santana and his disciples Srila Saraswati Thakura would always preach very strongly against the nonsense philosophy of these proud and arrogant caste Brahmanas. He always emphasized the needlessness of material qualifications to receive spiritual life. Anyone, regardless of caste, nationality, past, the backward, etc., who was sincere to have spiritual life, he would given to them. ஹரே கிருஷ்ண மாதாஜி இது பொருள் பார்த்துடலாம். ஹரே கிருஷ்ணா. இங்க பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இவர் வந்து பாத்தீங்கன்னா யாருக்கெல்லாம் வந்து இனிஷியேஷன் கொடுக்குறாருன்னு ஜாதி மதம் ஜாதி மதம் இனம் ஆண் பாலினம் பார்க்கறது இல்லை. யாரெல்லாம் வந்து பக்தியில வந்து சின்சியரா இருக்காங்களோ அவருக்கு வந்து அவங்களுக்கு வந்து இவர் வந்து இனிஷியேஷன் கொடுத்தாரு. ஓகேயா, பிறப்பால பிராமணன் அதெல்லாம் பார்க்கவே இல்லை. இதனால என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிராமணருக்கு வந்து இவங்களை வந்து பிடிக்கல. சில பேர் எல்லாம் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து பொருள் கூட கொடுக்கல. அதாவது இந்த தானியங்கள் பருப்பு வகைகள்லாம் இருக்கு இல்லையா, ப்ரொவிஷன்ஸு, அதை கூட கொடுக்காம இவர் வந்தாங்கன்னா இவருக்கு வந்து கதவு பூட்டிடுறாங்க. ஓகேங்களா, இவருக்கும் சரி அவங்களுடைய சிஷ்யர்களுக்கும். ஏன்னா இவங்க பண்றது வந்து தவறு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. யாருக்குன்னாலும் இவர் வந்து தீட்சையை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் பண்றதெல்லாம் ஒரு பெரிய நான்சென்ஸ்ன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சுக்கிறாங்க. ஓகே, ஸோ அப்போ யோசிச்சு பாருங்க அவர் எவ்வளோ அளவுக்கு டஃப் டைம்ல ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா சகஜியாஸ் இருக்காங்க, அப்ப சம்பிரதாயம் பண்றவங்க இருக்காங்க, பாபாஜியின் பெயர் சொல்லிட்டு தவறான விஷயங்களை பண்ணிட்டு இருந்தவங்க இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு நடுவில் வந்து இவர் வந்து ரொம்ப டஃப் டைம், அப்புறம் இது மாதிரி எதிர்ப்பு, அந்த மாதிரி சமயத்தில் வந்து இவர் வந்து பெரிய விஷயமா வந்து நின்னார். ஓகேவா, பெரிய விஷயமா வந்து நிறைய மாற்றங்கள் எடுத்துட்டு வந்தார். பெரிய ரெவல்யூஷனே வந்து இந்த கௌடிய மட்டத்துக்கு வந்து இவர் தான் வந்து ஒரு ரெவல்யூஷன் எடுத்துட்டு வந்து அதை நிறுத்தினார். ஓகேங்களா, ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நித்யானந்த வம்சத்தில் சேர்ந்தவங்களாம் போலீஸ்க்கே போயிட்டு என்னது பிரைப் கொடுக்குறாங்க, என்னது சொல்றது, காசு கொடுக்குறாங்க, அதாவது இவரை கொல்றதுக்கோசம். ஓகேவா, ஸோ அப்போ வந்து அந்த போலீஸே போயிட்டு அவர் அதுக்கு எல்லாம் சொல்கிறாங்க, உங்களை கொல்றதுக்கு வந்து பிளான் பண்ணுறாங்க, தயவுசெய்து நீங்கள் இங்கிருந்து போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. போலீஸ் மேஜிஸ்ட்ரேட் தென் இமீடியட்லி இன்ஃபார்ம்டு சித்தாந்த சரஸ்வதி அண்ட் இன் திஸ் வே. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொலை மிரட்டலுக்கெல்லாம் வந்து எல்லாத்தையும் எதிர்நோக்கி சக்ஸஸ் ஆனவர், நமக்கு எல்லாருக்கும் நல்லது பண்ணி போயிருக்காரு இல்லையா. ஸோ அதனால தான் அவர் வந்து he was such a powerful and bold preacher. So he was called as lion குருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ அப்புறம் வந்து தெருவில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவர் நடக்கும்போது இவரை பார்த்த மாயாவதிகள் பார்த்தீங்கன்னா அவர் கிராஸ் கூட பண்ண மாட்டாங்களாம், எங்கேயாவது போய் ஒளிஞ்சிப்பாங்களாம். ஏன்னா இவரை பார்த்து பேசி வாதத்தால் ஜெயிக்கவே முடியாதாங்களாம். அந்த அளவுக்கு அந்த மாயாவதிஸ்க்கு அவ்வளோ அளவுக்கு பயம் இருக்கான், பயத்தால் போயிடுவாராங்களாம். இவர் விடவும் விட மாட்டார். அப்ப சம்பிரதாயம் எவ்வளோ அளவுக்கு ஒழிக்க முடியுமோ எல்லாத்தையும் ஒழிச்சாரு. தூய கிருஷ்ண பிரேமையை நம்ம பிரணாமந்திர பார்த்தோம் இல்லைங்களா, கான்ஜுவல் லவ் ஆஃப் ராதாகிருஷ்ணவை எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நினைச்சவர். ஓகேவா, ஸோ அதுக்கு அடுத்தது வந்து மேடம் கடகம் மேடம். ரெண்டு கடகம் கடகம் கடகம், கரெக்ட், கடகம். ஹரே கிருஷ்ணா, நன்றி. ஸோ அந்த கடகம் ராசியில நான் பிறந்தவன், எப்படி நண்டு வந்து உன்னை கடிச்சு கொதறிடுமோ வெட்டிடுமோ அது மாதிரி நான் வந்து அப்பசம்பிரதாயத்தை வந்து கட் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு சொல்வாராம், அவரோட டைலாக் அது. ஓகே, ஸோ
One time, a big impersonalist, Vedanta Society in Calcutta invited him to a debate on condition that he could not use Srimad Bhagavatam as scriptural evidence. So he agreed to come to debate. ஸோ ஒருத்தர் வந்து கல்கத்தால இருந்து கூப்பிடுறாரு இவரை வந்து நம்ம வந்து டெபேட் பண்ணலாம், வாதம் பண்ணலாம், நீ வா, பட் ஸ்ரீமத் பாகவதத்தை வந்து கொட்டேஷன் பண்ணக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆஃப்டர் ஷார்ட் டைம் தே கால்ட் ஹிம் அகைன் அண்ட் செட் ஈ குட் நாட் ஸ்பீக் ஆன். நீ மறுபடியும் வந்து எதை பற்றி பேசக்கூடாது, ஃபஸ்ட்டு ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து எதுவும் எடுக்கக்கூடாது, அதுக்கடுத்து மகாபாரதம், ராமாயணம், புராணா, பஞ்சராத்தனா இதை பற்றி எதையும் எடுக்காம நீ பேசணும்னு சொல்றாரு. ஸோ இந்த கண்டிஷனுக்கும் அவர் ஒத்துக்கிறார். ஒத்துக்கிட்டு they called him and they could not use evidence of Vedas, Upanishad, Smriti text. ஓகே, ஸோ பட் he could speak only from வேதாந்த சூத்ரா. எல்லாத்தையும் எடுத்துடுறாங்க. நீ எதுலேருந்து பேசணும்னு பார்த்தீங்கன்னா வேதாந்த சூத்திரத்துலேருந்து தான் கோட்பாடு எடுத்துட்டு நீ பேசணும். சரி, அப்படி உனக்கு வந்து தைரியம் இருந்தால் எங்கள் கூட வந்து வாக்குவாதத்துக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் அவங்க போடுற கண்டிஷன் எல்லாத்துக்கும் வந்து ஒத்துக்கிறாங்க. அண்ட் ஸோ he agreed to that also. Then they called him up and said that he could not come at all அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ எல்லா விஷயத்துக்கும் வந்து இவர் தயாராக இருந்தார். அதனால தான் இவர் வந்து சிம்ம குரு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ 1931 வந்து ஸ்பிரிச்சுவல் எஜுகேஷன் எல்லாருக்கும் கொடுக்குறார் ஃபார் த பெனிஃபிட் ஆஃப் த பப்ளிக் அண்ட் எஸ்பெஷலி இல்லிட்ரேட் மாஸ். அதை படிக்காதவங்களுக்கு இருப்பாங்களே அவங்களுக்கு எல்லாம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் பண்ணுறார். ஓகே, ஸோ அதுக்கு அடுத்தது வந்து இவர் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறாரு. என்னத்தை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் அண்ட் டீச்சிங்ஸ் ஆஃப் வேதிக் லிட்ரேச்சர் பை மீன்ஸ் ஆஃப் ஹியூஜ் எக்ஸிபிஷன் இன் விச் பிக்டோரியல் ரெப்ரசன்ட். இப்போ நம்ம எல்லாம் வந்து என்ன பண்ணுவோம், எக்ஸிபிஷனுக்கோ இல்லை வந்து ஒரு மியூசியத்துக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஆக்வாட்டிக் எஸ்பெஷலி இந்த மீன் டேங்க்ல வச்சு அக்வாரியம் இருக்கும்ல மாதாஜி, அந்த ஃபிஷ் இதெல்லாம் எக்ஸிபிஷன் பண்ணி வைப்பாங்க இல்லையா, அந்த ஃபிஷ் டேங்க்கு கீழே இருக்கும், அதுக்கு மேலேயே வந்து அந்த படத்தில் வந்து அந்த மீன் எப்படி இருக்கும் அதனுடைய பண்புகள்லாம் வந்து எழுதியிருப்பாங்க இல்லையா. அது மாதிரி பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷனை படத்தை வச்சு சொல்றது, அது மாதிரி எக்ஸிபிஷன் எல்லாம் பண்றார். ஓகேவா, அப்போ வந்து என்ன ஆகும், பாமர ஜனங்களுக்கும் வந்து புரியும் இல்லையா. நம்ம ஈவன் நம்ம டெம்பிள்லேயே கூட பார்த்தீங்கன்னா நம்ம போன கிருஷ்ண லீலை வந்து எப்படி நடந்துச்சு, இந்த அவதாரங்கள், அவதாரங்கள், கௌர லீலைகள் பற்றி பொம்மைலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்த்தா நமக்கு நல்லா இன்னும் மனசில் நல்லா பதியும் இல்லைங்களா. இது மாதிரி பண்ணுறதுனால நிறைய ஆயிரக்கணக்கான ஜனங்களுக்கு வந்து இது மேலே ஈர்ப்பு வந்துச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். இவருடைய இன்ட்ரெஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சைத்தன்யருடைய மெசேஜ் எல்லாருக்கும் எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும், இந்தியாவில் மாத்திரம் இல்லை இந்தியாவை தாண்டியும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொன்னோம், பண்ணணும்னு நினைச்சாரு. அதுக்கு பிரபுபாதாக்கு முன்னாடி 2 டிசைபிள் அமிச்சாருன்னாலும் பார்த்தோம், 10 பேருக்கு இனிஷியேஷன் கொடுத்தாருன்றதை பார்த்தோம் இல்லையா. ஸோ I want to spread நாம சங்கீர்த்தன மூவ்மெண்ட் டு எவ்ரி கார்னர் ஆஃப் த குளோப். மூலை முடுக்கில் போயிட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த 1000 சிஷ்யர்கள் கிட்ட வந்து இன்சிஸ்ட் பண்ணுறேன். ஓகேவா, ஓகே, அதுக்கு அடுத்தது வந்து போகலாம். அவங்களோட அவங்களுடைய சிஷ்யர்கள் வந்து ரொம்ப லகுவான வாழ்க்கை, சுலபமான வாழ்க்கை வாழணும்னு சொல்லிட்டு அவர் எதிர்பார்க்கல. ஈஸி கோயிங், ஈஸி லவ்விங்காக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஓகேவா, நாட் ஷுட் பி அட்டெம்ப்ட் டு ப்ராக்டிஸ் ஆஸ்டரிட்டி இன் செக்லூஷன் அப்படின்னு சொல்லிட்டு இன்சிஷன் கொடுக்குறாரு. அப்புறம் வந்து அவருடைய கம்போசிஷனில் வந்து ஒரு சாங் இருக்குது, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மனசை பற்றி. மை டியர் மைண்ட், வாட் கைண்ட் ஆஃப் வைஷ்ணவா யூ ஆர் சாண்டிங் ஹரே கிருஷ்ணா இன் சாலிட்டரி பிளேஸ், imitating the great saint. Okay, but your mind is actually to think of woman and money. Your mind is filled with such dirty things, so your bhajan is simply cheating. நீ தனியா உட்காந்துட்டு ஜபம் பண்றது வந்து ஏமாத்து வேலை. ஏன்னா உடம்பு தான் அங்க இருக்கு, மனசு புத்தி யார் மேல இருக்கு, பெண்ணு பொண்ணு பணம் மேல இருக்கு, அந்த செயல் வந்து ஏமாத்து செயல், இது மாதிரி செய்யாதான் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். என்ன பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்கார். அர்ச்சா விக்கிரகணம், நல்லபடியாக ஸ்ரவணம் கீர்த்தனம் பண்ணணும், அப்புறம் வந்து சைத்தன்ய சரிதாமிர்தம் படிக்கணும், எல்லாருக்கும் கிருஷ்ண பிரேமை எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லியிருக்காரு. தனியாக உட்காந்து நீ பண்ணாத, ஈஸி கோயிங் லைஃப் வந்து என்ன இருக்கும், அதில் வந்து பிரோஜனம் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்கார். ஓகே,
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஆ இவர் வந்து 1937ஆம் வருஷம் அந்த பூமிய விட்டு போனார். கிருஷ்ண லோகத்துல போயிட்டு நயன மஞ்சரிய கிருஷ்ண லீலையில போயிட்டு ஆ இருக்கிறாரு. இந்த பூமிய விட்டு போன நாள் போன நேரம் பார்த்தீங்கன்னா, காலையில 5:30 மணி. அவர் வந்து 10 நாளைக்கு முன்னாடியே வந்து ரொம்ப கஷ்டமா இருந்தார். உடம்பு வந்து ரொம்ப வந்து ஆம் கஷ்டப்பட்டார். அப்போ வந்து தன்னுடைய சிஷ்யர்களுக்கெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாத்தையும் குடுத்தார். இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் குடுத்தாரு. குடுத்துட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி 10 நாள் இருக்கும்போது வந்து ரொம்ப சிக்கா இருந்தார். அப்போ வந்து வ அவர் அப்பா எழுதின சில பஜன்ஸு, சிஷ்டாஷ்டகம்லாம் பாடி கேட்டுட்டு இருந்தார். ஓகேங்களா? ஸோ அப்புறம் வந்து சைத்தன்ய சரிதாமிர்தம் படிக்கிறாரு, சாண்டிங் பண்றாரு. ஓகே. சாண்டிங் பண்றாரு. டாக்டர் விஸ்டன் வாண்டட் டு கிவ் இன்ஜெக்ஷன் குடுக்கணும்னு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நான் வந்து சாண்டிங் பண்றேன் அப்படின்னு சொல்றார். மருந்து, மாத்திரை எதுவும் எடுக்காம அவர் வந்து சாண்ட் பண்ணிட்டே இருக்கிறார். ஓகே. He had specifically openly ordered that the affairs of Gaudiya Mutt may be maintained by 12 man governing body commission. அவர் வந்து கவர்னிங் பாடி ஜிபிசி ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறாரு. பட் வந்து அதை பண்ண முடியாம அவர் இறந்துடுறார். அதனால தான் பிரபுபாதா வந்து அதை வந்து ஜிபிசி வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு போறார். ஓகேவா? ஸோ அப்புறம் வந்து இவர் வந்து ஆம், என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முறை அவங்களுடைய டிசைபிள் வந்து என்ன பண்ணுவாருன்னா, அவங்க மட்டத்துல வந்து ஒருத்தர் வந்து சமையல்காரர் இருப்பார். அவர் வந்து ரொம்ப கோவமானவர். சமைப்பாரு, கோவமானவர், ரொம்ப சண்டை போடுவார். இது ஒரு நிகழ்ச்சி. சண்டை போடுவாரு, நெறைய சண்டை போடுவாரு. பட் வேலைய சரியா செய்வாரு. இதனால எல்லா பக்தர்களுக்கும் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒரு நாள் வந்து அவர் இறந்துடுறார். இறந்து போனோனே அங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் சந்தோஷம். அவன் இப்படி பண்ணான், அப்படி பண்ணான்னு பேசிட்டு இருக்கிறது இவர் வந்து கேட்டார். சித்தாந்த சரஸ்வதி கேட்கிறாரு. அப்புறம் கேட்டுட்டு வந்து அவங்க கிட்ட கேட்கிறாரு. அவன் கத்துவான், சண்டை போடுவான். பட் அவனுடைய தோத்தி இருக்கு இல்லையா? அது எப்பவுமே சுத்தமா வச்சுப்பான். நீட்டா இருக்கும் அவனுடைய ட்ரெஸ்ன்னு சொல்றாரு. அவன் கிட்ட இருக்கிற கெட்டத ஏன் பார்க்குறீங்க? அவன் கிட்ட இருக்கிற நல்லத பாருங்கன்னு அப்படின்னு சொல்லுவாரு. அவர் மறுபடியும் ஒரு அட்வைஸ் பண்ணுவார். நம்ம எந்த நேரத்திலும், எந்த காலத்திலும் வந்து பக்தர்கள வந்து ஆம் கோளு கோளு பேசுறோம் இல்லையா? கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது. தப்பா பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றார். நம்ம வந்து எப்பவுமே வந்து பக்தர்கிட்ட குறைகள காணக்கூடாது, நிறைவுகள பார்க்கணும்னு சொல்லிட்டு சொல்வார். அப்புறம் பாத்தீங்கன்னா நெறைய புக்ஸ் எழுதினாருன்னு சொன்னேன் இல்லைங்களா? அப்புறம் வந்து அவரே தன் கைப்பட 7000 லெட்டர்ஸ வந்து எழுதியிருக்கார். ஓகேங்களா? ஸோ நமக்கு அவனுடைய ரத்தம் 200 கேலன்ஸ் ஆஃப் பிளட் குடுத்தாவது ஒரு பக்தன வந்து நம்ம உருவாக்கணும்னு சொல்லிட்டு சொல்வார். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து கருணை அவருடைய சாஃப்ட் ஹார்ட் தெரியுதுல்ல. இன்னொரு இடத்துல வந்து அந்த கௌடிய மட்டத்துக்கு வந்து ஒரு நிகழ்ச்சி எப்பவுமே ரெகுலரா வந்து ₹2 ஒரு மாசம் மாசம் டொனேஷன் பண்ணுவார். அந்த காலத்துல ₹2 பெருசு இல்லையா? டொனேட் பண்ணுவார். அப்போ அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, லேட்டா வந்தா கூட அந்த பிரச்சாரம் நடக்கும்போது எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு முன்னாடி போய் உட்காந்துப்பாராம். இத பார்த்துட்டு ஒரு நாள் வந்து அவர் வந்து, "நீ என்ன ₹2 குடுத்தேன்னு சொல்லிட்டு நீ என்ன விலைக்கு வாங்கிட்டியா? நீ லேட்டா தானே வந்த. போய் பின்னாடி உட்காருன்னு" அப்படின்னு சொல்லுவாருங்களாம். ஸோ எங்க வந்து கண்டிப்பா இருக்கணுமோ, அங்க கண்டிப்பா இருப்பார். ஓகே. அப்புறம் நமக்கெல்லாம் வந்து அட்வைஸ் பண்றது வந்து டிட்டாச்மென்ட். அதாவது பற்றுதல் இல்லாம இருக்கணும். இந்த பௌதீக விஷயத்துக்கு மேல பற்றுதல். இந்த புலன் இன்பத்து விஷயத்துல இருந்து நம்ம பற்றுதல் இல்லாம இருக்கணும். கிருஷ்ணர் மேல பற்றுதல் வைக்கணும்னு சொல்லிட்டு ஆ நமக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கார். ஓகேங்களா? ஸோ அவர்கிட்ட இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, டிட்டர்மினேஷன். அந்த டிட்டர்மினேஷன் அந்த தன்னுடைய கொள்கை. அ அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா, தன்னுடைய குரு வந்து தீட்சை குடுக்கலன்னா கூட திருப்பி, திருப்பி, திருப்பி போய் கேட்டாரு இல்லையா? ஸோ அந்த டிட்டர்மினேஷன் அவர்கிட்ட இருந்து நம்ம அத கத்துக்கணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, மா மாம்பழம் வந்து சாப்பிட்டாரு இல்லையா? அவங்க அப்பா கேட்டாரு. "ஆ நீ என்னடா கிருஷ்ணருக்கு குடுக்காம சாப்பிட்டியேன்னு" சொல்லிட்டு. அந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் இந்த குடிசையில வந்து மழை வந்தாலும் சரி, ஆ அப்போ வந்து அந்த பில்லியன் டைம்ஸ் சாண்டிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாரு பாருங்க அந்த முடிவு. அத பார்த்து கத்துக்கணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, ம் அந்த அவரால தான் இந்த கௌடிய வைஷ்ணவ இன்னைக்கு மதிப்பா இருக்குன்னா அவரால தான். ஏன்னா, அப்ப வந்து நெறைய சம்பிரதாயஸ் இருந்துச்சு. பாபாஜிஸ் வந்து பேருக்கு பாபாஜி, ஆ தேவையில்லாத செயல்கள்ல உறவுகள் வச்சுட்டு இருந்தாங்க. அப்ப அவரு இருந்த சமயத்துல வந்து பார்த்தீங்கன்னா, ஜனங்க வந்து ஒரு கையில ஜெபமாலை வச்சிருப்பாங்க, இன்னொரு கையில வந்து மீன வச்சிருப்பாங்களாம். ஸோ இது மாரிலாம் இருந்துச்சு. நெறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, ப்ரொஃபஷனல் பாகவதம் ஸ்பீக்கர்ஸா இருந்தாங்களாம். அதாவது தன்னுடைய வயிற்று பிழைப்புக்கோசம் வந்து பாகவதம் போய் பேசிட்டு இருந்தாங்க. ஸோ இது மாரி நெறைய பிரச்சனைகள் இருக்கிற சமயத்துல இவர் வந்து
அந்த யோசிச்சு பாருங்க ஒரு நிமிஷம். அப்பாவும் இறந்துட்டாரு ஒரு ஸ்டேஜ்ல, குருவும் இறந்துட்டாரு, யாருமே இல்ல. அப்ப வந்து இத வந்து நல்லா எடுத்துட்டு வந்து நிறுத்தி நமக்கோசம் குடுத்து, அப்புறம் வந்து அவரு அவரு இல்லைன்னா பிரபுபாதா இல்ல. பிரபுபாதா இல்லைன்னா நம்மளுக்கு இதெல்லாம் இன்னைக்கு இல்ல. இல்லையா? ஸோ இவ்ளோ விஷயத்த நமக்கோசம் அவர் வந்து குடுத்துட்டு போயிருக்கார். இல்லையா? ஸோ நம்ம எந்த ஒரு சூழ்நிலையிலும் வந்து நம்மளுடைய சாண்டிங்க வந்து விடக்கூடாது அப்படின்றத நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். ஓகே. ஸோ இன்னும் ஒரு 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 ஸ்லைடு தான் இது, லாஸ்ட் ஸ்லைடு. இதோட முடிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. அமாங்ஸ் திஸ் லாஸ்ட் வேர்ட் டு ஹிஸ் டிசைபிள், என்ன அட்வைஸ் கொடுக்குறாருன்னு பார்க்கலாம். அட்வைஸ் ஆல் டு ப்ரீச் த டீச்சிங்ஸ் ஆஃப் ரூபா அண்ட் ரகுநாதா. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாம் தெரியும். அவங்க வந்து சைத்தன்ய மகாபிரபுவோடைய சிஷ்யர்கள். வித் ஆல் எனர்ஜி அண்ட் ரிசோர்ஸ், நம்ம கையில் என்னெல்லாம் வந்து இருக்கோ, சொத்து பத்து எனர்ஜி எல்லாம் இருக்கோ, அதை வந்து இதில் யூஸ் பண்ணுங்க. நம்மளுடைய கோல், அவர் அல்டிமேட் கோல் என்னவா இருக்கணும்னு, shall be to become the dust of ரூபா அண்ட் ரகுநாத கோஸ்வாமி, அந்த கோஸ்வாமிகளுடைய பாத தூளியா இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்க வந்து யூ ஷுட் ஆல் ஒர்க் conjointly under the guidance of your spiritual master with the view to serve the absolute knowledge, the personality of Godhead. நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ அந்த கிருஷ்ண பிரேமை எல்லாருக்கும் கொடுக்கணும். அது யார்கிட்ட? அண்டர் த கைடன்ஸ் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், குரு பரம்பரையில இருக்கக்கூடிய போனஃபைடு மாஸ்டர் கிட்ட நம்ம வழிநடத்தலோட இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. யூ ஷுட் லீவ் சம்ஹவ் ஆர் அதர் வித்தவுட் எனி குவாரல் இன் திஸ் மார்டல் வேர்ல்ட். இந்த உலகம் வந்து அழியக்கூடியது இல்லையா? இங்க வந்து மரணம் வந்து நிகழப்போகுது, என்னைக்குன்னு தான் தெரியாது இல்லையா? ஸோ இந்த இடத்துல வந்து சண்டை போடாம வாழுங்கன்னு அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் டு நாட் ப்ளீஸ் கிவ் அப் த சர்வீஸ் ஆஃப் காட் ஹெட் இன் ஸ்பைட் ஆஃப் ஆல் டேஞ்சர், ஆல் கிரிட்டிக்ஸ் அண்ட் ஆல் டிஸ்கம்ஃபர்ட். உங்களுக்கு எந்த விதமான கஷ்டங்கள், துயரங்கள், அப்புறம் வந்து கமெண்ட்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, நீ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் வந்து எந்த வித கஷ்டம் இருந்தாலும் இந்த வந்து கிருஷ்ண சேவையை விட்டுடாதீங்க. என்னதான் உங்களுக்கு வந்து டேஞ்சர் வந்தாலும், அபயம் வந்தாலும் நீங்க விட்டுடாதீங்க. யார் என்ன சொன்னாலும் விட்டுடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்புறம் எந்த ஒரு காலத்திலயும் வந்து டிசப்பாயிண்ட் ஆகாதீங்க. டு நாட் பி டிசப்பாயிண்டட் ஃபார் மோஸ்ட் பீப்புள் இன் த வேர்ல்ட் டு டு நாட் சர்வ் த பர்சனாலிட்டி ஆஃப் காட். இப்போ நான் மாத்திரம் எங்க வீட்டுல பக்தி பண்ணேன்னு சொல்லிட்டு நம்ம அப்படி விட்டுடக்கூடாது. ஓகே. எந்த காரணத்துக்கும் கிருஷ்ண சேவையை நம்ம விடவே கூடாது. ஏன்னா கிருஷ்ண விச் இஸ் யுவர் எவ்ரிதிங் அண்ட் ஆல், நெய்தர் ரிஜெக்ட் த ப்ராசஸ் ஆஃப் சாண்டிங் அண்ட் ஹியரிங் ஆஃப் transcendental holy name of the Godhead. You should always chant the transcendental name of the Godhead with patience and forbearance like a tree and humbleness like a straw. There are many amongst you who are well qualified and able workers. We have no other desires whatever so. ஸோ என்ன சொல்றாரு, நம்ம அதே சிஷ்டாஷ்டத்துல வருது இல்லையா, புல்லை போல பணிவாகவும் மரத்தை போல பொறுமையா இருக்கணும்னு சொல்லிட்டு, மரத்தை போல அந்த அளவுக்கு நம்ம வந்து மனசுல பொறுமை இருக்கணும், அமைதி இருக்கணும், தன்னுள்ளே நம்ம திருப்தி இருந்துட்டு மகா மந்திரத்தை நல்லா வந்து சாண்ட் பண்ணணும். ஸோ நம்ம கிட்ட வந்து குவாலிஃபை இருக்கு, நம்ம எல்லாம் வந்து குவாலிஃபைடு. நம்ம எல்லாம் சேர்ந்து எல்லாருக்கும் இந்த கிருஷ்ண பிரேமையை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். வி ஹாவ், இதை விட நமக்கு வேற ஒரு ஆசையும் இருக்கக்கூடாது. இது வந்து இது வந்து அசாஸ்வத துக்காலயம் இல்லையா? ஸோ இங்க வந்து நம்ம இங்கிருந்து ஒரு நாள் போக போறோம் எல்லாருமே, என்னைக்குன்னு தான் நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ இதனால இதுல இருந்து நம்ம அந்த டிட்டர்மினேஷன், அவருடைய கொள்கையில தெரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன சொல்லியிருக்காரு, நமக்கு ஸ்ரவணம் கீர்த்தனம் அர்ச்ச விக்கிரக வழிபாடு பண்ணணும்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லியிருக்காரு. அதை நம்ம மனசுல டேக் ஹோம் மெசேஜை நம்ம லைஃப் லெசனா எடுத்துக்கலாம். ஸோ உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. மன்னிச்சிருங்க, நிறைய நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸோ தேங்க்யூ ஸோ மச். ஹரே கிருஷ்ணா டு எவ்ரி ஒன். வாஞ்சா கல்பதருப்யஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜகத்குரு ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். நிதாய் கௌரவ் பிரேமானந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஸோ 19ஆம் தேதி வந்து அவருடைய டிஸ்அப்பியரன்ஸ் டே வருது. ஸோ அன்னைக்கு நம்ம எல்லாரும் வந்து அரை நாள் விரதம் இருந்து அவருடைய ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். ஆசீர்வாதத்தால நம்மளுடைய பக்தியில வந்து முன்னேறலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. நன்றி. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண. Hare Krishna Mataji. Thank you, Mataji. Hare Krishna. Hare Krishna நன்றி. Mataji. ஹரே கிருஷ்ணா.